നാമം മഹത്വപ്പെടുമാറാകട്ടെ. ദേവനുடைய നാമം മഹിമപ്പെടുവதாக. Glory be to the holy name of the Lord. ഇന്ന് നമ്മൾ തിരഞ്ഞെടുത്തിരിക്കുന്നതായ വിഷയം വിവാഹത്തിന് മുൻപ് വിവാഹിതരാകേണ്ടവർ അറിഞ്ഞിരിക്കേണ്ടതായ വിഷയങ്ങൾ എന്നതാണ്. இன்றைக்கு நாம் கருத்தாக இங்கு கொண்டு வந்திருக்கிறதான மையப்பொருள் என்னவென்றால் திருமணத்திற்கு முன்னாக திருமணமாகாதவர்கள் அறிய வேண்டியதான ஆலோசனைகள். The matter today for our meeting is the premarital counseling that is needful for the marriage life. ഈ കാര്യങ്ങളെക്കുറിച്ച് അറിയാനുള്ള താല്പര്യത്തോടുകൂടെ ഇവിടെ കടന്നു വന്ന നിങ്ങളെല്ലാവരോടും ഞാൻ സന്തോഷമുള്ളവനായിരിക്കുകയാണ്. இந்த காரியங்களை குறித்து நீங்கள் விளங்கிக் கொள்ளதான ஆவலோடு கடந்து வந்திருக்கிறதான எல்லாரிடத்திலையும் நான் மிகவும் நன்றியும் மகிழ்ச்சியும் உள்ளவளுமாயிருக்கிறேன். I am happy about you all who have come to this meeting in order to get to know of all these things. നിങ്ങൾ പലരും ഒരു വിവാഹം നിശ്ചയം കഴിഞ്ഞവരല്ല. ചിലപ്പോൾ വിവാഹം കഴിക്കണം എന്നുള്ള ചിന്ത പോലും ഇതുവരെ ഉണ്ടായിരിക്കുകയില്ല. இங்கே வந்திருக்கிறதான அநேகர் கூட இதுவரையிலும் திருமண நிச்சயதார்த்தம் கூட பண்ணாமல் இருக்கிறோம். இதுவரையிலும் திருமணம் பண்ண வேண்டியதான அந்த ஆலோசனைக்குள்ளே கடந்து வராதவர்களுமாயிருக்கலாம். Many of you who have come here will not have been espoused yet now, and also you might not have a mind to get married. എങ്കിലും ഇന്ന് നാം ചിന്തിക്കുന്ന വിഷയങ്ങൾ നിങ്ങൾക്ക് ഭാവിയിൽ ഒരു അനുഗ്രഹവും പ്രയോജനമായിരിക്കും എന്ന് ഞാൻ കരുതുകയാണ്. ஆனால் இன்றைக்கு நாம் சிந்திக்க கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் எதிர்காலத்திலே நம்முடைய ஜீவிதத்திற்கு ஒரு ஆசீர்வாதமும் சந்தோஷமாய் இருக்கும் என நான் நம்புகின்றேன். But I believe that all the things which we are going to meditate now will be helpful for your future. വിവാഹം എന്ന വിഷയത്തെക്കുറിച്ച് ആധികാരികമായി പറയുവാൻ എനിക്ക് സാധ്യമല്ല. இந்த திருமணம்தான காரியத்தை குறித்து கருத்தாக அல்லது எடுத்தின்படியாக சொல்ல வேண்டியதான காரியம் எனக்கு தெரியாது. I don't know what are all the things that is concerned for the marriage literally. എന്തുകൊണ്ടെന്നാൽ ഞാൻ ഒരു അവിവാഹിതനാണ്. എനിക്ക് ഇത് സംബന്ധിച്ച അനുഭവജ്ഞാനമൊന്നും ഇല്ലാതാണ്. ஆனால் நான் ஏனென்றால் நான் ஒரு திருமணம் பண்ணாதவன், அந்த திருமண வாழ்க்கை குறித்து எந்த விதமான ஒரு அறிவும் அற்றவனுமாய் இருக்கிறேன். Because I am not married, I don't have any knowledge concerning this life of marriage. എങ്കിലും ദൈവവചനത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ പൊതുവായ ബുദ്ധിയുപദേശവും അഭിപ്രായവും നിർദ്ദേശങ്ങളും നൽകാമെന്നാണ് എൻ്റെ ചിന്ത. ஆனால் தேவனுடைய வசனத்தினுடைய அடிப்படையாக கொண்டு அதற்கேற்றான புத்திமதிகளும் ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தையாயிருக்கிறது. But it is my mind to give the counsels and the knowledge and the thoughts concerning the marriage by the base of the word of God. വിവാഹിതരായി തീർന്നതിന് ശേഷം ദൈവവചന പ്രകാരം കുടുംബത്തെ എങ്ങനെ കൊണ്ടുപോകണം എന്ന വിഷയങ്ങളുണ്ട്. അതിനെക്കുറിച്ച് മറ്റൊരു സന്ദർഭം നമുക്ക് ചിന്തിക്കാവുന്നതാണ്. திருமணத்துக்கு பிற்பாடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை எப்படி முன்னோக்கி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்றதான சில வழிமுறைகள் உண்டு. அதை குறித்து நாம் பிற்பாடு சிந்திக்கலாம். There are some things which must be followed after the marriage is over. Let us meditate upon these things in the next time. ഈ വിഷയത്തിൽ ആദ്യമായി ഉയരുന്ന ഒരു ചോദ്യമുണ്ട്. இந்த காரியத்தை பொறுத்தமட்டிலே முதலாவது எழும்புகிறதான ஒரு கேள்வி உண்டு. Concerning this matter, there is a first question that will arise. എല്ലാവരും വിവാഹം കഴിക്കണമോ? எல்லாரும் திருமணம் பண்ண வேண்டுமோ? Is it for all to marry? എല്ലാവരും വിവാഹം കഴിക്കണമെന്ന് ദൈവത്തിന്റെ വചനം അനുശാസിക്കുന്നുണ്ടോ? எல்லாரும் திருமணம் பண்ண வேண்டும் என்று தேவனுடைய வசனமானது வற்புறுத்துகிறதா? Is the word of God compels each and everyone to be get married? ഉൽപ്പത്തി പുസ്തകം 2-ാം അധ്യായത്തിന്റെ 18-ാമത്തെ വാക്യത്തിൽ, ஆதியாகமம் புத்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தில், Genesis chapter 2 verse 18, മനുഷ്യൻ ഏകനായിരിക്കും നന്നല്ല എന്ന് കാണുകയാണ്. மனிதன் தனிமையாயிருக்கிறது நல்லதல்ல என்று பார்க்கிறோம். we see there that it is not good that the man should be alone. മനുഷ്യൻ ഏകനായിരിക്കും നന്നല്ല എന്നതുകൊണ്ട് അർത്ഥമാകുന്നത് എല്ലാ മനുഷ്യനും വിവാഹം കഴിക്കണമെന്നാണെന്ന് ചിന്തിക്കുന്നവരുണ്ട്. மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றதான வார்த்தைக்கு ஏற்றபடியாக எல்லோரும் திருமணம் பண்ண வேண்டும் என்று சிந்திக்கக்கூடியவர்களும் உண்டு. So the word of God says that it is not good that the man should be alone. So all of them, many think that all of them should be get married according to this word of God. എന്നാൽ എബ്രായ ഭാഷയിൽ മനുഷ്യൻ എന്നുള്ളതായ ആ പദത്തിനും ആദാം എന്ന പദത്തിനും ഒരേ വാക്കാണ് കൊടുത്തിരിക്കുന്നത്. இந்த எபிரேய மொழியிலே இந்த மனுஷன் என்றதான பதத்திற்கும் ஆதாம் என்றதான வார்த்தைக்கும் ஒரே பொருள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. But in the Hebrew tongue, both for Adam and for man, the same term is used. നമ്മുടെ ഭാഷകളിലും ബൈബിളിൽ പലയിടങ്ങളിലും മനുഷ്യൻ എന്ന ആദാമെന്നും പൊതുവായി ഒരു പേരായി മാറി മാറി ഉപയോഗിച്ചിട്ടുണ്ട്. நம்முடைய மத்தியிலும் வேதாகமத்திலும் கூட மனுஷன் ஆதாம் என்றதான ஒரே பொருள்பட வார்த்தை அநேக இடங்களில் எடுத்துரைக்கப்படுகிறது. Both in the scripture, even in terms which we are using,
the term for Adam and for man is used for the same meaning. യഹോവയായ ദൈവം ഈ വാചകം പറയുമ്പോൾ ഭൂമിയിൽ ഒരു സ്ത്രീ പോലുമില്ല, അധികം പുരുഷരുമില്ല, ഒരേ ഒരു മനുഷ്യനെ ഉണ്ടായിരുന്നുള്ളത് ആദാമായിരുന്നു. தேவன் இந்த வார்த்தையை கட்டளையிட்டதான அந்த தருணத்திலேயே பூமியிலே எந்த விதமான ஸ்திரீகளும் இல்லை, அநேக மனுஷனும் இல்லை, ஒரே மனுஷன் தான் இருந்தார். When the Lord commanded this word, they were not many women and also many men, only Adam was found. ഈ മനുഷ്യൻ അഥവാ ഞാൻ സൃഷ്ടിച്ച ആദ്യത്തെ മനുഷ്യൻ ഈ ആദാം തനിയായിരിക്കുന്നത് നന്നല്ല എന്നാണ് ദൈവം ഉദ്ദേശിച്ചത്. தேவன் நோக்கம் கொண்டு சொன்னதான காரியம், நான் ஒரு சிருஷ்டித்ததான இந்த ஆதாம் தனிமையாயிருப்பது நல்லதல்ல. The purpose of God to say this word of God is, he says concerning Adam that it is not good for Adam to be alone. അതല്ലാതെ ഭൂമിയിൽ ഇനി ജനിക്കുവാൻ പോകുന്ന എല്ലാ മനുഷ്യരും എന്ന് അർത്ഥമാക്കിയിട്ടില്ല. ஆனா இதிலே பொருள்பட கூறுவது என்னவென்றால், இனிய பிறக்கப் போகிறதான எல்லா மனுஷருக்கு இது ஏற்றது என்று சொல்லவில்லை. So the meaning of this word of God is, it is not good, this word doesn't belong to all men who is going to be born in this earth. അല്ല, അങ്ങനെയായിരുന്നു ദൈവം ഉദ്ദേശിച്ചത് എന്ന് വരികിൽ, அப்படி என்றால் தேவன் நோக்கம் கொண்டு சொன்னதை அப்படி நாம் பொருள்படுவோமானால், if it is so, if we get the meaning that this is the purpose for the Lord to say this, ഏലിയാവ്, എലീശ, ദാനിയേൽ, യെരമ്യാവ് എന്നീ പ്രവാചകന്മാർ അവിവാഹിതരായി ജീവിച്ചതായി കാണാൻ കഴിയും. எலிசா, எலியாயா இப்படிப்பட்டதான தீர்க்கதரிசிகள்ல அவர்கள் திருமணம் பண்ணி ஜீவித்தார்கள் என்று பார்க்கிறோம். Elijah, Elisha, Daniel and Jeremiah, they didn't got married. അതുപോലെ വിവാഹം കഴിക്കാത്തവരെ പുതിയ നിയമത്തിൽ സ്നാപക യോഹന്നാൻ, കുടുംബജീവിതം നയിക്കാത്ത അപ്പോസ്തലനായ പൗലോസ്, തിമോഥെയോസ്, ഇവരെയൊക്കെ നമുക്ക് കാണാൻ കഴിയുന്നുണ്ട്. പരിശുദ്ധ പൗലടിയാർ, കുടുംബ ജീവിതം നടത്താതാന തിമോത്തി, இப்படிப்பட்டதான அப்போஸ்தலரை நாம் பார்க்க முடியும் திருமணம் பண்ணாமலே. Also in the New Testament we could see John the Baptist and also Saint Paul and Timothy, they were not married. ഇവരോട് ആരോടും ദൈവം നിങ്ങൾ ആരും ഏകനായിരിക്കും നന്നല്ല എന്ന് പറഞ്ഞിട്ടില്ല. இவர்கள் யாரிடத்திலும் நீங்கள் தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று இயேசு சொல்லவில்லை. But the Lord didn't say to these people that it is not good for you to be alone. ഈ വിഷയത്തെക്കുറിച്ച് അപ്പോസ്തലനായ പൗലോസ് പറയുന്നത് ശ്രദ്ധിക്കുക. இந்த காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலடியார் சொல்வதை கவனியுங்கள். Concerning this matter, let us consider the words of Saint Paul. കൊരിന്ത്യർക്ക് എഴുതിയ 1-ാം ലേഖനം 7-ാം അധ്യായം, 1 കൊരിന്ത്യർ 7வது அதிகாரம், 1 Corinthians chapter 7. അതിന്റെ 7-ാം വാക്യത്തിൽ നാം ഇങ്ങനെ വായിക്കുന്നു. அதனுடைய 7வது வசனத்திலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். We read so in verse 7. സകല മനുഷ്യരും എന്നെ പോലെ ആയിരിക്കണം എന്ന് ഞാൻ ഇച്ഛിക്കുന്നു, എങ്കിലും ഒരുവന് ഇങ്ങനെയും ഒരുവൻ അങ്ങനെയും താന്റെ കൃപാവരം ദൈവം നൽകിയിരിക്കുന്നു. எல்லா மனுஷரும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன், ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்டதான அவனவனுக்குரியதான வரம் உள்ளதாக பார்க்கின்றோம். For I would that all men were even as I myself, but every man hath this proper gift of God, one after this manner and another after that. അഥവാ ഈ ഭൂമിയിൽ ദൈവം ജനിക്കുവാൻ അനുവദിക്കുന്ന ഒരു സ്ത്രീക്കോ ഒരു പുരുഷനോ അവരെ സംബന്ധിച്ച് ഓരോരുത്തർക്കും ദൈവം ഓരോ കൃപയാണ് നൽകുന്നത്. இங்க பூமியிலே பிறக்க போகிறதான ஒரு ஸ்திரீகளை குறித்தோயா அல்லது ஒரு புருஷனை குறித்தோயா அவளை குறித்து சொல்லப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தனியான வரம் உண்டு. So each and every man and woman who is going to be born in this world, they are concerned with each and every proper gift of them. ചിലർക്ക് കുടുംബമായി ജീവിക്കാനുള്ളതായ വരമാണെങ്കിൽ മറ്റുള്ളവർ കുടുംബമില്ലാതെ ജീവിക്കാനുള്ള വരമാണ് നൽകപ്പെടുന്നത്. சிலருக்கு குடும்பமாக ஜீவிக்கிறதான ஒரு வரம் கொடுக்கப்படும் என்றால் சிலருக்கு குடும்பம் இல்லாமல் ஜீவிக்கிறதான ஒரு வரம் கொடுக்கப்படுகிறது. To some the gift of family life is given, and to some the gift of the non-family life is given. അപ്പോൾ നാം ചെയ്യേണ്ടത് നമുക്ക് ഏത് കൃപയാണ് ദൈവം നൽകിയിരിക്കുന്നത് തിരിച്ചറിയുകയും ആ കൃപയ്ക്കേറ്റ ഒരു മാർഗം തിരഞ്ഞെടുക്കുകയും ചെയ്യുക. நமக்கு எந்த கிருபையை தேவன் அளிக்கிறார் என்றதாய் பகுத்தறிந்து கொண்டு அதற்கேற்றதான ஒரு வரத்தை நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். But that which we must do is, we must concern the thing which the Lord is giving as the gift for us, and we must choose for that. വളരെ പ്രചാരം നേടിയ വാചകമാണ്, നോട്ട് ഓൺ അവർ മെറിറ്റ് ബട്ട് ഓൺ ഹിസ് ഗ്രേസ്. அவருடைய கிருபையின் மேல் சார்ந்து, നോട്ട് ഓൺ അവർ മെറിറ്റ് ബട്ട് ഓൺ ഹിസ് ഗ്രേസ്. ഇത് വളരെ പ്രചാരം നേടിയ ഒരു വാചകമാണ്. இந்த வாசகமானது மிகவும் பிரபலமான ஒரு வாசகமாக இருக்கிறது. நம்முடைய சித்தன்படி அல்ல, ஆனால் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. This is a familiar proverb, not on our merit but on his grace. വിവാഹം ആലോചിക്കുന്നതിന് മുൻപ്
സ്വയം ഒരു ചോദ്യം ചോദിക്കേണ്ടത് ആവശ്യമാണ്. திருமணம் ஆலோசிப்பதற்கு முன்னதாக நம்மை தாமே சொந்தமாக ஒரு கேள்வி கேட்பதற்குண்டு. Before we have the counsel of the marriage, we must ask a question to ourselves. എനിക്ക് കുടുംബസ്ഥനായി ജീവിക്കാനുള്ളതായ വരം ദൈവം തന്നിട്ടുണ്ടോ? எனக்கு குடும்ப உறுப்பினராக ஜீவிக்க வேண்டியதான வரத்தை தேவன் எனக்கு தந்திருக்கிறாரா? Have the Lord has given me the gift to live in a marriage life? അതോ ഒരു അവിവാഹിതനായി ജീവിക്കാനാണോ എന്നെക്കുറിച്ചുള്ളതായ ദൈവത്തിന്റെ വിളി? ஆனால் என்னுடைய தேவனை குறித்தான அழைப்பு, என்னை பொறுத்தமட்டான அழைப்பு என்னவென்றால் ஒரு திருமணம் ஆகாமல் ஜீவிக்க வேண்டியதான நிலவரத்திலோ, Or else is it the gift of the Lord that I must lead a life of celibacy? അവരവരെ വിളിച്ചിട്ടില്ലാത്ത മേഖലയിൽ പരാജയം സംഭവിക്കാൻ സാധ്യത വളരെയാണ്. ஆனால் அவர்களை அழைக்காததான அந்த நிலவரத்திலேயே அவருடைய ஜீவியத்திலே தோல்வி ஏற்படக்கூடியதான வாய்ப்புகள் அநேகம். So if they choose that which is not according to the call of God, then it will end in defeat. ഈ ഒരു വിഷയം വിവാഹം നിശ്ചയിക്കുന്നതിന് മുൻപ് ഇതൊന്നും ആലോചിക്കാൻ ഒരാൾക്ക് കഴിഞ്ഞില്ല എന്നിരിക്കാം. திருமணம் நடப்பதற்கு முன்னதாக இந்த காரியங்களை குறித்து ஒரு நபருக்கு ஆலோசனை இல்லாமல் இருக்கும். Before the marriage is getting to be over, then some people might not have such this counsel in their lives. അധികം ചിന്തിക്കുവാൻ അവസരം ലഭിക്കാതെ സാഹചര്യത്തിന് സമ്മർദ്ദത്താൽ വിവാഹ ജീവിതത്തിലേക്ക് ഒരാൾ എടുത്തു ചാടി എന്നിരിക്കട്ടെ. அதிகமாக அதை சிந்தித்து செயல்பட நேரம் இல்லாமல் இருக்கபடினால சடிதியாக அவர்கள் ஒரு காரியம் அந்த திருமணத்துக்குள்ளாக நுழைந்தவர்களாக இருக்கலாம். Suppose if a person gets into the marriage life rushingly without having any counsel of that അവർ life, ഇനി ഒരു കാര്യമാണ് ചെയ്യേണ്ടത്. அவர்கள் இனி ஒரு காரியத்தை தான் செய்ய வேண்டும். they must do only one thing henceforth. ദൈവമേ, ദൈവഹിതം എന്തോ അറിഞ്ഞോ അറിയാതെയോ ഞാൻ വിവാഹം കഴിപ്പാൻ തീരുമാനിച്ചു കഴിഞ്ഞു. தேவனுடைய சித்தம் அப்படியா இருக்கிறதோ இல்லையோ என்பதை நான் விளங்கிக்கொள்ளாமல் நான் இந்த திருமண காரியத்தை செய்யும்படியாக நான் இறங்கினேன். Oh God, I have made up my mind without knowing the knowledge of the will of God, and I have finished my marriage. ഒരു വിജയകരമായ കുടുംബജീവിതത്തിന് ആവശ്യമായ കൃപയും ശക്തിയും എനിക്ക് തരണമേ. ஒரு ஜெயகரமான ஒரு திருமண ஜீவிதத்துக்கு ஏற்றதான கிருபையும் ஆலோசனை வல்லமை எனக்கு தாரும். Give me the power and grace to lead a victorious life of marriage. അതിനേറ്റ വിവേകവും ഹൃദയവും മനസ്സും എനിക്ക് തരണമേ. அதுக்கேற்றதான ஞானமும் அறிவும் இருதயம் எனக்கு தாரும். Give me the knowledge and the wisdom and a wise heart for that. കുടുംബജീവിതം വിജയകരമായി തീരുവാൻ വേണ്ട സ്വഭാവഗുണം എനിക്ക് തരണമേ എന്ന് നാം പ്രാർത്ഥിക്കുക. நாம் தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். குடும்ப ஜீவிதம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்பதான நோக்கத்தோடு We must pray that give me the character so that I might make my life of marriage a victorious one. യാക്കോബ് പ്രാർത്ഥിച്ചതുപോലെ മുട്ടിപ്പായിട്ട് പ്രാർത്ഥിക്കുക. എന്നെ അനുഗ്രഹിച്ചല്ലാതെ കൃപ തന്നല്ലാതെ ഞാൻ നിന്നെ വിടുകയില്ല. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய எனக்கு கிருபை தந்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று பிடிவாதமாய் யாக்கோபை போல நாம் ஜெபிக்க வேண்டும். Just as Jacob wrestled in the prayer, except thou bless me, I will not leave you, we must pray so. ഈ പ്രാർത്ഥന വിവാഹത്തിന് മുൻപ് മാത്രമല്ല, വിവാഹശേഷവും ഓരോ ദിവസവും പ്രാർത്ഥിക്കണം. இந்த ஜெபத்தை திருமணத்துக்கு முன்னால் அல்ல, திருமணம் நடைபெற்ற பிற்பாடும் ஒவ்வொரு தினமும் அதை ஜெபிக்க வேண்டும். We must not offer this prayer not only prior to the life of marriage but also after the life of marriage each and every day. ഇന്നത്തെ ദിവസം ഒരു അനുഗ്രഹിക്കപ്പെട്ട കുടുംബജീവിതം നയിപ്പാനായി എനിക്ക് വേണ്ട ശക്തിയും കൃപയും തരണമെന്ന് നാം എല്ലാ നാളും പ്രാർത്ഥിക്കണം. இன்றைய நாளில் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான குடும்ப ஜீவிதத்தை நடத்த வேண்டியதான கிருபையை தாரும் என்று நாம் தேவனிடத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் ஜெபிக்க வேண்டும். So we must pray each and every day, Lord, give me the grace and the power and the wisdom to lead my marriage life victoriously each and every day. ഒന്നുകൂടെ വിശദമായി പറഞ്ഞാൽ ഈ പ്രാർത്ഥന പ്രായപൂർത്തിയാകുമ്പോൾ തന്നെ ആരംഭിക്കണം. ஒன்று கூட விளக்கமாக சொன்னால் அந்த பருவம் ஈதும்போதுதான் இந்த ஜெபம் ஆரம்பமாகிறது. To be more clear, we must start this prayer only after we attain a certain age of marriage. മാതാപിതാക്കന്മാരും തങ്ങളുടെ കുഞ്ഞുങ്ങൾ പ്രായപൂർത്തിയാകുമ്പോൾ മുതൽ ദൈവമേ അവരെക്കുറിച്ചുള്ളതായ നിന്റെ ഹിതവും വിളി എന്താണെന്ന് അവർക്ക് മനസ്സിലാക്കി കൊടുക്കണമേ എന്ന് പ്രാർത്ഥിക്കുക. பெற்றோர்களை பொறுத்தமட்டு அவருடைய பிள்ளைகள் திருமண வயது எட்டும் போது அவர்களை குறித்ததான தேவனுடைய நோக்கம் அழைப்பு என்ன என்பதை குறித்து விளங்கி தாருமே என்று அவர்கள் தேவனிடத்திலே மன்றாடுவார்கள். Concerning the parents will pray and ask for the Lord that the Lord should give their children to choose that which is according to His will in their lives. എന്റെ മകനോ എന്റെ മകളോ ഒരു കുടുംബസ്ഥനായി ജീവിക്കണമെന്നാണ് നിന്റെ ഹിതമെന്ന് വരികിൽ അതിനേറ്റ വിധം ദൈവം അവളെ ഒരുക്കണമെന്ന് അമ്മയപ്പനും നേരത്തെ പ്രാർത്ഥിക്കണം. தாயும் தகப்பனும் ஏற்கனவே ஜெபிப்பார்கள், என்னுடைய மகனோ மகளோ ஒரு குடும்ப ஜீவியம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கேற்றதான என்னுடைய ஆலோசனை தாரும் என்று ஜெபிப்பார்கள். Both the father and the mother, they will pray that, Lord, if it is the will of God, you must lead my children in the life of marriage. അങ്ങനെ പറയുമ്പോൾ വിവാഹം എന്നത് എല്ലാവർക്കും നിർബന്ധമല്ല, അവരവർ വിളിക്കേറ്റ വിധം
തിരഞ്ഞെടുക്കേണ്ട ഒരു വിഷയമാണ് എന്ന് ചുരുക്കം. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்வது என்னவென்றால் திருமணம் என்பது எல்லோருக்கும் ஒரு வலுக்கட்டாயமாக பண்ண வேண்டியதான ஒன்று அல்ல, அவருடைய அழைப்பின்படியாக தெரிந்தெடுக்க வேண்டியதான ஒரு காரியம். From this we do understand that this life of marriage is not compulsory, but it is left according to each and everyone's gift that is granted in their lives. വിവാഹിതനായിരിക്കാൻ വിളിക്കപ്പെട്ടവൻ കുടുംബജീവിതത്തിലേക്ക് ചാടിയിറങ്ങിയാൽ അവിടെ പരാജയങ്ങൾ ഉണ്ടാവും. அவர்கள் தேவனுடைய அழைக்கப்பட்டவன் குடும்ப ஜீவிதத்துக்கு நேராக திரும்பினால் அங்கே ஆசீர்வாதம் அற்றவனாய் மாறுவான். If they go against the will of God, and if some persons, if they pounce in the life of marriage, then they will end in defeat. ഇനി കുടുംബമായി ജീവിക്കാൻ വിളിക്കപ്പെട്ടവനും കൃപയുള്ളവനും അവിവാഹിതനായി ജീവിക്കാൻ ശ്രമിച്ചാൽ അവിടെയും പല വീഴ്ചകളുണ്ടാകും. குடும்ப ஜீவன் செய்யும்படியாக கிருபை பெற்றவனுமா அழைக்கப்பட்டவனுமா அவன் திருமணம் ஆகாமல் ஜீவித்தால் அங்கேயும் தோல்விதான் சம்பவிக்கும். So any man who is called to lead a life of marriage, if he leads a life of celibacy, then his life will end up in defeat. വിവാഹം സംബന്ധിച്ച മറ്റൊരു ചോദ്യം, திருமணத்தை பொறுத்ததான இன்னொரு கேள்வி, Another question for the life of marriage. വിവാഹം കഴിക്കുക എന്നുള്ളത് ഒരു അയോഗ്യതയാണോ എന്നതാണ്. திருமணம் பண்ணுவது ஒரு அபாத்திரமானதான காரியமா அல்ல தகுதி இல்லாததோ? Is the life of marriage an unworthy one? ഇനി വിവാഹം കഴിക്കാതിരുന്നാൽ അതൊരു ദൈവമുൻപാകെ ഒരു യോഗ്യതയായിരിക്കുമോ? திருமணம் பண்ணாமல் இருந்தால் அது தேவனுக்கு முன்பாக தகுதியாய் இருக்குமோ? Or else not getting married, will it be possible in the sight of God to be worthy? വിവാഹം എന്നത് ഭൂമിയിലുള്ള ജീവിതവുമായി ബന്ധപ്പെട്ട ഒരു വിഷയം മാത്രമാണ്. திருமணம் என்பது பூமியோடு தொடர்ந்ததான ஒரு ஜீவியத்துடைய ஒரு நட்பாய் இருக்கிறது. Marriage is a thing which is based upon this earth in a link. ലൂക്കോസ് എഴുതിയ സുവിശേഷം 20-ാം അധ്യായം லூக்கா எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 34 മുതൽ 36 വരെയുള്ളതായ വാക്യങ്ങളിൽ യേശു അതിനെക്കുറിച്ച് വളരെ വ്യക്തമായി പറഞ്ഞിട്ടുണ്ട്. 34 முதல் 36 வரையிலான வசனங்களை இயேசு கிறிஸ்து அதை குறித்து தெள்ளத்தெளிவாக சொல்கிறார். Luke the Gospel chapter 20 verses from 34 down to 36, Jesus Christ is clearly foretelling about the things of the marriage. ഈ ലോകത്തിന്റെ മക്കൾ വിവാഹം കഴിക്കുകയും വിവാഹത്തിന് കൊടുക്കുകയും ചെയ്യുന്നു. இந்த உலகத்தினுடைய பிள்ளைகள் திருமணம் கொள்ளவும் செய்கிறார்கள், திருமணம் பண்ணவும் செய்கிறார்கள். The children of this world marry and are given in marriage. എങ്കിലും ആ ലോകത്തിന് അഥവാ സ്വർഗത്തിനും മരിച്ചവരിൽ നിന്നുള്ള പുനരുത്ഥാനത്തിന് യോഗ്യരായവർ വിവാഹം കഴിക്കുകയുമില്ല, വിവാഹത്തിന് കൊടുക്കപ്പെടുകയുമില്ല. ஆனால் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்ப பாத்திரவான்களாய் இருக்கிறவர்கள் திருமணம் கொள்ளவும் மாட்டார்கள், திருமணத்தை கொடுக்கவும் மாட்டார்கள். But they which shall be accounted worthy to obtain that world and the resurrection from the dead neither marry nor are given in marriage. അവർ പുനരുത്ഥാന പുത്രന്മാരാകിയാൽ ദൈവദൂത തുല്യരും ദൈവപുത്രന്മാരുമാകും. அவர்கள் உயிர்த்தெழுந்த நம்பிக்கை உள்ளவர்களாயிருப்படினால அவர்கள் தேவகுமாரரும் தேவபுத்திரருமாய் இருக்கிறார்கள். Being the children of the resurrection, they are the children of God, equal unto the angels. ഇവിടെ വിവാഹമില്ലാത്ത നിലയിലായിരിക്കുന്ന രണ്ട് കൂട്ടരെ കുറിച്ച് യേശു പറയുകയാണ്. இங்கே திருமணமாகாதான நிலவரத்தில் இருக்கிறதான இரண்டு கூட்டத்தாரை குறித்து சொல்லப்படுகிறது. So concerning this marriage, the Lord is saying two groups of people. ഒന്ന് ദൈവം സൃഷ്ടിച്ച ദൂതന്മാർ, ஒன்று தேவன் சிருஷ்டித்ததான தேவதூதர்கள். One is the angels who are created by God. അവർ സ്വർഗവാസികളായ ദൂതന്മാർ വിവാഹം കഴിപ്പാൻ ഉദ്ദേശിക്കപ്പെട്ടിട്ടുള്ളവരല്ല. அவர்கள் பரலோகத்திலே வாசம் பண்ணக்கூடியதான ஏற்படுத்தப்பட்டதான தேவதூதர்களோயா திருமண வாழ்க்கைக்கு உடன்பட்டவர்கள் அல்ல. The angels who are the dwellers of heaven are not ordained for the life of marriage. ഒരു കുടുംബജീവിതം നയിക്കത്തക്ക നിലയിലല്ല അവരെ സൃഷ്ടിച്ചിരിക്കുന്നത്. അവർക്ക് ശരീരമല്ല, അവർ ആത്മാവ് മാത്രമാണ്. அவர்கள் சரீரமல்ல ஆவியாக இருக்கிறபடினாலே அவர்கள் குடும்ப ஜீவிதத்தை செய்யக்கூடியதான நிலவரத்தில் அல்ல அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. They are not created for the life of a family because they have no body but they have only spirit. രണ്ടാമതൊരു കൂട്ടർ പുനരുത്ഥാനം പ്രാപിക്കുന്ന വിശുദ്ധന്മാരാണ്. இரண்டாவது ஒரு கூட்டத்தார் உயிர்த்தெழுதலை அடைகிறதான பரிசுத்தவான்கள். Secondly, the saints who obtain the resurrection. അവർക്കും ജഡശരീരമില്ല, അവർ ആത്മശരീരമേ ഉള്ളൂ. അവരും വിവാഹ ജീവിതത്തിൽ കാണപ്പെടുന്നവർ, ബന്ധത്തിൽ കാണപ്പെടുന്നവരല്ല. அவர்களுக்கும் மாம்ச சரீரமல்ல, ஆவியின் சரீரமாக இருக்கிறது. எனவே திருமணையா அந்த நட்பிலே அவர்களும் இருப்பதில்லை. Even they also doesn't have a body, only they have spirit because they are the people of resurrection. They don't have the life of marriage. പരദീസയിൽ സുന്ദരിമാരായ ഭാര്യമാരെ കിട്ടുമെന്ന് പഠിപ്പിക്കുന്ന മതം നമ്മുടെ നാട്ടിലുണ്ട്. ஆனால் பரதீசிலோயா அவர்களுக்கு ஏற்றதான மனைவிகள் கிடைக்கிறது என்று படிப்பாட்டுகிறதான சில பாதைகள் உண்டு. There is a custom in our land that in paradise religion. There is a custom in the religion of the land that in paradise there will be virgins who will be ready to be married. പക്ഷേ യേശു ബൈബിൾ വ്യക്തമായിട്ട് പറയുന്നു, ஆனால் வேதாகமம் அல்லது இயேசுயா தெளிவாக சொல்கிறார். But the scripture and the Lord are saying clearly, ഭാര്യ ഭർതൃബന്ധം മരണം വരെ മാത്രം. ஆனால் அந்த மனைவி புருஷன்மாருள்ளதான ஐக்கியம் மரணம் வரைக்கும்.
the relationship in between the husband and the wife is only unto death. മരണശേഷം അഥവാ പുനരുത്ഥാനം പ്രാപിക്കുന്നവർ ദൈവദൂതന്മാരെ പോലെ അവിവാഹിത നിലയിലേക്ക് മാറ്റപ്പെടുകയാണ്. ஆனால் அந்த பிற்பாடு அவர் உயிர்த்தெழுதலை அடைகிறவர்களே அவர்கள் தேவபுத்திரரை போல அல்ல தேவதூதரை போல மாறுகிறார்கள். But after their death, they are the people of resurrection. They are like the angels being found in spirit. ഈ ലോകത്തിൽ ഭാര്യ ഭർത്താക്കന്മാരായി ജീവിച്ചാൽ കൂടെയും രണ്ടുപേരും സ്വർഗ്ഗത്തിൽ ചെന്നാൽ പരസ്പരം ഭാര്യ ഭർത്താവ് എന്നുള്ള ബന്ധം കാണപ്പെടുകയില്ല. இந்த உலகத்திலே புருஷன் மனைவி என்றதான நிலவரத்திலே ஜீவித்தவர்கள் கூட அவர் பரலோகத்திலே சென்றால் புருஷன் மனைவி என்றதான ஒப்புமை அங்கே இருக்கவே செய்யாது. Even in this world, if people live as husband and wife in this life of marriage and the life of family, after they get to heaven, they don't have such a relationship. നിത്യതയിൽ അവർ തമ്മിൽ വിശുദ്ധന്മാർ എന്നുള്ള ബന്ധം മാത്രമേ ഉണ്ടായിരിക്കൂ. நித்தியத்திலே மட்டும் அவர்கள் பரிசுத்தவான்கள் என்றதான ஒரு ஐக்கியம் மட்டும்தான் இருக்கும். In the eternity, they only have the fellowship that they are the saints. അപ്പോൾ വിവാഹം എന്നത് ഒരു യോഗ്യതയാണോ അയോഗ്യതയാണോ എന്ന ചോദ്യത്തിന് ഉത്തരമായി இந்த திருமணம் என்பது ஒரு தகுதியுடையதா தகுதி இல்லதா என்றதான கேள்வியினுடைய மத்தியில் amidst the question that is this marriage worthy or not unworthy. 1 കൊരിന്ത്യർ 7-ാം അധ്യായം മുഴുവനായി നാം വായിച്ചു നോക്കേണ്ടതുണ്ട്. 1 കൊരിന്ത്യർ 7வது அதிகாரத்தை முழுவதுமாக நாம் வாசிக்க வேண்டியிருக்கிறது. So we must go through the chapter of 1 Corinthians ഈ 7. മുഴുവൻ അധ്യായം പഠിച്ചാൽ നമുക്ക് ഒരു കാര്യം മനസ്സിലാകും. இந்த முழு அதிகாரத்தையும் நாம் கற்றுக்கொண்டால் ஒரு காரியம் நமக்கு விளங்கிக் கொள்ளலாம். If we go through this entire chapter, we can get to know one thing. വിവാഹിത ജീവിതത്തെക്കാൾ അവിവാഹിത ജീവിതത്തിന് അധികം അനുകൂലിച്ചാണ് പൗലോസ് ഇത് എഴുതിയിരിക്കുന്നത്. പൗലോസ് இந்த அதிகாரத்தை எழுதுகிறது திருமணம் பணிதான நிலவரத்தை பார்க்கிலும் திருமணம் ஆகாதான நிலவரத்தில் உள்ளதான ஒரு மேன்மையை குறித்து. Saint Paul emphasized upon the sublimeness of the life of non-marriage rather than the life of marriage. 29-ാം വാക്യത്തിൽ ഇങ്ങനെ കാണുന്നു, നീ ഭാര്യ ഇല്ലാത്തവനോ ഭാര്യയെ അന്വേഷിക്കരുത്. நீ 29வது வசனத்திலே மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும். So in verse 29 it is said that they that have wives be as though they had none. 38-ാമത്തെ വാക്യത്തിൽ 38வது വസനത്തിൽ ഒരുവൻ തന്റെ മകളെ വിവാഹം കഴിപ്പിക്കാതിരിക്കുന്നത് ഏറെ നന്ന്. ഒരുവൻ തன்னுடைய മകളെ திருமணம் பண்ணி கொடுக்காமல் இருப்பது மிகவும் நன்று. In verse 38, but he that giveth her not in marriage doeth better. ഇനി 40-ാം വാക്യത്തിൽ വായിക്കുന്നത് 40வது വസനത്തിലെ വാസിപ്പത് In verse 40 we read, ഒരു സ്ത്രീയുടെ ഭർത്താവ് മരിച്ചാൽ അവൾ രണ്ടാമത് ഒരു വിവാഹം കഴിക്കാതിരുന്നാൽ അവൾ ഭാഗ്യമേറിയവളാണ്. ஒரு ஸ்திரீயினுடைய புருஷன் இறந்த பிற்பாடு மறுபடியும் அவளை திருமணம் பண்ணாமல் இருந்தால் மிகவும் நல்லது, பாக்கியமானது. if the husband of a woman dies and if she remains without marriage after his death, then she is better and she is a privileged woman. അപ്പോൾ വിവാഹം കഴിക്കാത്ത ജീവിതത്തിന് അനുകൂലമായി പൗലോസ് ഇങ്ങനെ എഴുതാൻ ഉള്ള കാരണങ്ങൾ എന്താണ്? இந்த திருமணம் ஆகாத நிலவரத்துக்கு ஏற்றபடியாக அதற்கு ஒப்புமையாக இந்த காரியத்தை பரிசுத்த பவுலடியார் எழுத காரணம் என்ன? So what is the reason for Saint Paul to write all the favorable situations of the life of without marriage? കുടുംബ ജീവിതം എന്നത് குடும்ப வாழ்க்கை என்பது of concerning this life of family. 4-ാം വാക്യം 11-ാം വാക്യം 12-ാം വാക്യം ഇത് വായിക്കുമ്പോൾ 4வது வசனம் 11வது வசனம் 12வது வசனத்தை பற்றி வாசிக்கிற வேளையில் When we read from the verses 4, 7 and 11, ഭൗതികമായും ശാരീരികമായും ആത്മീയമായും സ്വാതന്ത്ര്യം നഷ്ടപ്പെടുന്ന ഒരു അനുഭവമാണ്. ഭൂമിക്കുரிய പ്രകാരമാகவும் ശരീരപ്രകാരമാகவும் ആവിക്കുரிய നിലവരത്തിലും സ്വാതന്ത്ര്യം ഇഴന്നു പോകുന്നതാണ് ഒരു അനുഭവം. an experience of losing the inheritance both earthly and in spiritual and in worldliness. 26-ാം വാക്യം 28-ാം വാക്യത്തിൽ വായിക്കുന്നത് 26வது വസനത്തിലും 28வது വസനത്തിലും വാസിപ്പത് that we read from verse 26 and verse 28. ഒരു കുടുംബ ജീവിതത്തിലേക്ക് പ്രവേശിക്കുന്നവർക്ക് പലവിധമായ കഷ്ടത ഉണ്ടാകുമെന്നാണ്. ഒരു കുടുംബ வாழ்க்கைக்கு உள்ளே பிரவேசிக்கிறவர்களுக்கு பலவிதமான பாடுகள் உண்டாகும். Anyone that enters into the life of marriage, he will encounter many sufferings. പൗലോസ് പറയുന്നത് ഇത് നിങ്ങൾക്ക് ഉണ്ടാകരുത് എന്ന ചിന്ത കൊണ്ട് മാത്രമാണ് ഞാൻ അവിവാഹിതരായിരിക്കുന്നത് ഏറെ നന്നെന്ന് പറയുന്നു. நான் திருமணம் பண்ணாமல் இருப்பது நல்லது என்று சொல்வதற்கு காரணமா இந்த துன்பம் உங்களுக்கு வரக்கூடாது என்றதான எண்ணத்தோடு கூட Saint Paul says that just because all these sufferings might not come to you, I write these things. ഇനി 32 33 വാക്യങ്ങൾ വായിക്കുമ്പോൾ 32 33 ആയ വസനങ്ങളെ വാസിക്കുമ്പോൾ in verses 32 and 33 when we read, വിവാഹ ജീവിതത്തിലേക്ക് പ്രവേശിക്കുന്നതിനാൽ മനുഷ്യന്റെ ചിന്താകുലം വർദ്ധിക്കുന്നു, തന്മൂലം ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുന്നതിനും ദൈവത്തിന് വേല ചെയ്യുന്നതിനും സമയം
നഷ്ടപ്പെടുന്നു. திருமணம் பண்ணுகிறபடியினால் அவர்கள் அதிக கவலை உள்ளவர்களாக இருக்கிறபடியினால் அவர்களே தேவனுடைய காரியத்தை குறித்தும் தேவனுடைய ஊழியம் செய்யும்படிக்கும் அதிக நேரம் இல்லாமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். He that is married careth for the things that are of the world, so he failed to think about the mind of God and to do all the things that is of godliness. ഇത് നമുക്ക് എല്ലാവർക്കും നന്നായി അറിയാവുന്ന ഒരു വിഷയമാണ്. இது நமக்கு நன்கு தெரிந்ததான ஒரு காரியமாக இருக்கிறது. These are all the things which we know better. ഒരു യൗവനക്കാരൻ ബാച്ചിലർ ആയിട്ടുള്ള മിനിസ്റ്റർ ആയിട്ട് ഇരുന്നാൽ അവർക്ക് ഏറെ സമയം ദൈവിക കാര്യങ്ങൾ ചെലവഴിക്കാം, ദൈവത്തിന്റെ വചനം വായിക്കാം, പ്രാർത്ഥിക്കാം, ദൈവത്തിന് വേല ചെയ്യാം, അതിന് ധാരാളം സമയം ലഭിക്കും. ஒரு வாலிப சகோதரி திருமணம் நாமல் ஆவிக்குரியவராயிருந்தால் அதிக நேரம் ஜெபிக்கலாம், அதிக நேரம் ஆவிக்குரியதான காரியத்திலே ஈடுபடலாம், வேதமும் வாசிக்கலாம். A youth, whether he is a bachelor or a spinster, if he remains without the life of marriage, then he can have much more time to pray and to read the word of God and to do all the things that pertains God. ദൈവ വേല ചെയ്യുന്നതിന് വളരെ സഹായകമായ നിലപാടാണ് അവിവാഹിത ജീവിതം. ஒரு திருமணமில்லாதான ஜீவன் என்பது தேவனுடைய காரியத்துக்கு அதிகமாய் உதவி செய்கிறதான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. A life without marriage is a life that helps people to concern more things that pertains God. ഇന്ന് മുഴുവൻ ലോകത്തിലും സുവിശേഷത്രയും പ്രചരിച്ചിട്ടുണ്ടല്ലോ. இன்றைக்கு முழு உலகத்தை பார்த்தாலும் இந்த சுவிசேஷ பிரகடனமானது எங்கும் பரவி கொண்டு வந்ததல்லவா? In these days we could see the gospel is being proclaimed all through the world. എത്രയോ മിഷണറിമാർ ഇവിടെല്ലാം പോയി പാർത്ത് പ്രവർത്തിച്ച് അവരുടെ ജീവനെ അവിടെ വെടിഞ്ഞതുകൊണ്ടാണ് ഇവിടെ എല്ലാം സുവിശേഷം ക്രിസ്തീയ മാർഗം ഉരുവായത്. எவ்வளவு மிஷனரி யாத்ரீகர்கள் அங்கே சென்று அவருடைய ஜீவனையும் விட்டு எவ்வளவு தியாகம் பண்ணி அவர்கள் பாடுபட்டபடியினால் தான் அங்கே சுவிசேஷத்தினுடைய பாதைகள் சபைகள் எல்லாம் அங்கே பரவினது. Just because many missionaries having laid down their lives, they went to many places, they have lived and they have worked for God and served God and have ordained many churches, and just because of their sacrifice, many such these churches and the ministry of God were spread. കുടുംബസ്ഥര് ഭർത്താവോ ഭാര്യയോ കൂടെ ആ കഷ്ടം സഹിക്കാൻ മനസ്സുള്ളത് കൊണ്ട് കുടുംബമായി പോയി മിഷണറി പ്രവർത്തനം ചെയ്തവരുണ്ട്. குடும்பமாக புருஷனும் மனைவியுமாக அவர்கள் பாடுபட சிந்தையுள்ளவர்களினால் அவர் குடும்பமாக சென்ற மிஷனரிய வேலைகளை செய்கிறார்கள். Even the missionaries who are as husband and wives, just because they have the call of God and to work for the Lord, they go to many places and sacrifice themselves and serve God. മറ്റു ചിലര് ഭാര്യയെയും മക്കളെയും സ്വദേശത്ത് വിട്ടിട്ട് ഒറ്റയ്ക്ക് ഇങ്ങനെയുള്ളതായ മിഷൻ ഫീൽഡിൽ പോയി பாடுபடுகையும் மரிக்கையும் செய்திട്ടുണ്ട്. சிலர் தங்களுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் குடும்பத்தினுடைய அங்கத்தினரையும் விட்டு விட்டு அநேக இடங்களுக்கு சென்று அவர் சுவிசேஷ ஊழியம் செய்து அங்கே தியாகம் பண்ணுகிறார்கள். There are certain persons who have left their wives and their children and their family and have gone to the mission field and have laid down their lives to serve God. മറ്റനേക സ്ത്രീ പുരുഷന്മാർ ഒരു വിവാഹത്തിന് പോലും മനസ്സുവെക്കാതെ അവരുടെ സമയവും ജീവിതവും മുഴുവനും സുവിശേഷത്തിനായി ചെലവഴിച്ചിട്ടുണ്ട്. ஆனால் சில சகோதரர்களோ திருமண வாழ்க்கைக்கு அவருடைய மனதை சற்றும் வைக்காமல் முழுவதுமாக தங்களுடைய ஜீவியத்தை மிஷனரி கிரியைகளுக்காக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். Also there are certain persons who have never led their lives to be get married. They have sacrificed all of them and have gone to the mission field and served God. ഇതെല്ലാം നമുക്ക് മിഷണറിമാരുടെ ചരിത്രത്തിൽ പഠിക്കാവുന്ന കാര്യങ്ങളാണ്. இதெல்லாம் நமக்கு மிஷனரிகளுடைய வரலாற்று ஏடுகளிலே படிக்கக்கூடியதான காரியங்கள். These are all the things which we could get to know from the biography of all the missionaries. അവിവാഹ ജീവിതത്തെ കൂടുതൽ ശുപാർശയത്തക്കോണം പൗലോസ് പറയുന്ന വേറൊരു കാരണം, இந்த திருமண வாழ்க்கையை அதிகமாக இருக்கிறதான நிலவரத்திலேயே இந்த பரிசுத்த பவுலுடைய சொல்ல இன்னொரு காரணம். The another reason for Saint Paul to emphasize upon the life without marriage. 34ാമത്തെ വാക്യത്തിൽ 34வது വചനത്തിൽ ശരീരത്തിലും ആത്മാവിലും വിശുദ്ധനായിരിക്കാൻ ഉള്ള ശ്രമത്തിന് ഇതൊരു മങ്ങലേൽപ്പിക്കുന്നു എന്നതുകൊണ്ടാണ്. ശരീരത്തിലും ആത്മാവിലും പരിശുദ്ധമാകൂടിയതാന ഒരു സൂழ்நிலைக்கு ഇത് ഒരു മങ്ങലെ ഉരുവാക്കുന്നത്. அதனால் So it causes an effect so that they could not be holy both in body and spirit, and so ഈ അധ്യായം ആരംഭിക്കുന്നതിന് ഇപ്രകാരമാണ്: സ്ത്രീയെ തൊടാതിരിക്കുന്നത് മനുഷ്യന് നല്ലത്. இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில் தானே சொல்லப்படுகிறது ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. in the beginning of this chapter it is said that it is good for a man not to touch a woman. അതിന് ഒരു വിശുദ്ധൻ ഇങ്ങനെയാണ് വ്യാഖ്യാനം കൊടുത്തിരിക്കുന്നത്: ശരീരം കൊണ്ടും മനസ്സുകൊണ്ടും തൊടാതിരിക്കുന്നത് നല്ലതെന്നാണ്. அதற்கு ஒரு பரிசுத்தவான் இப்படிப்பட்டதான ஒரு பொருள்பட வியாக்கியானம் சொல்லி இருக்கிறார். சரீரத்தினாலும் மனதினாலும் தொடாமல் இருக்கிறதான் அதிக நன்று. That is why a saint has said that it is more better not to touch
by body and by spirit. ഇങ്ങനെയെല്ലാം എഴുതിയിരിക്കുന്നവരിലും വിശുദ്ധ പൗലോസ് ഒരിക്കലും കുടുംബജീവിതത്തിന് എതിരല്ലായിരുന്നു. ஆனால் இதெல்லாம் எழுதினாலும் கூட ஒருபோதும் பரிசுத்த பவுலடியார் குடும்ப ஜீவியத்திற்கு எதிரானவர் அல்ல. If such things so be, Saint Paul is not against the life of marriage and life of family. 28-ാം വാക്യത്തിൽ പൗലോസ് വ്യക്തമാക്കിയിരിക്കുന്നു. 28வது വസനത്തിലെ പരിശുദ്ധ പൗലടിയാർ തെളിവുപட சொல்கிறார். In verse 28, Saint Paul have made it clear. വിവാഹം ചെയ്താൽ ദോഷമല്ല, തമിഴിലും ഇംഗ്ലീഷിലും അതൊരു പാപമല്ല എന്ന് എഴുതിയിരിക്കുകയാണ്. விவாகம் பண்ணுகிறது ஒரு தீமை அல்ல, ஆனால் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அது ஒரு பாவம் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. In English and Tamil it is said that it is not a sin to marry. 38-ാമത്തെ വാക്യത്തിൽ 38வது வசனத்தில் In verse 38, മക്കളെ വിവാഹം കഴിപ്പിക്കുന്നത് നല്ലത് എന്ന് പറഞ്ഞിരിക്കുകയാണ്. பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுப்பது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. he that giveth his children in marriage is well. 2-9 വാക്യത്തിൽ വായിക്കുന്നത് 2:9 വസനങ്ങളിലെ വാസിപ്പോം என்றால் In verses 2 and 9 when we read, ഇന്ദ്രിയജയമില്ലാത്തവരും ദുർനടപ്പ് ഉണ്ടാകാൻ സാധ്യതയുള്ളവരും വേഗത്തിൽ വിവാഹം കഴിക്കട്ടെന്നും കൂടെയാണ്. அவர்கள் இச்சை அடக்கத்தை அடக்க முடியாதவர்களுக்கும் விரக்தராயிருக்கிறவர்களும் சீக்கிரமாக திருமணம் பண்ணுவது நல்லது. so they that have no temperance, it is better for them to marry soon. ഞാൻ വിവാഹം കഴിക്കാതിരുന്നാൽ ഞാൻ ദുർനടപ്പുകാരനായി തീരുമോ എന്ന് ഭയപ്പെടുന്നവർ എത്രയോ വിവാഹം കഴിക്കണമെന്ന് പൗലോസ് പറഞ്ഞിരിക്കുകയാണ്. பரிசுத்த பவுலடியார் சொல்கிறார், நான் திருமணம் பண்ணாமல் இருந்தாலே இந்த விரக்தி அடையவனாயிருக்க என்றால் எவ்வளவு சீக்கிரம் திருமணம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். Saint Paul says that if one thinks that he could not be in content and in temperance, and if he thinks that he will go in a bad life, then it is better for him to marry soon. ചുരുക്കത്തിൽ വിവാഹം എന്നത് അവരവരുടെ ശാരീരികവും മാനസികവും ഭൗതികമായ നിലയ്ക്കേറ്റ വിധം തിരഞ്ഞെടുക്കേണ്ട കാര്യമാണ്. சுருக்கமாக திருமணம் என்பது அவருடைய மனதிற்கு ஏற்றபடியாகவும் சரீரத்துக்கு ஏற்றபடியாகவும் அவர்களை தெரிந்தெடுக்க வேண்டியதான ஒன்று. To be in prisons, it is left up to each and everyone's will and wish to choose their life of marriage, both bodily and earthly. അവരവരുടെ ജീവിതം, ഭാവി, പ്രവർത്തന മേഖല, തെരഞ്ഞെടുക്കുന്നതായ പ്രവർത്തന വിഷയം, ഇതിനേറ്റ വിധം അതിനൊരു തീരുമാനമെടുക്കേണ്ടതാണ്. அவருடைய கிரம, அவருடைய தொழில் சூழ்நிலைய, அவர்களுடைய படித்ததான கல்வி, இதற்கு ஏற்றபடியான சூழ்நிலையிலே அவர்கள் அதற்கு ஏற்றபடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று. So this life of marriage is a matter which must be based upon the education and upon the future and all the things that pertains them. വിവാഹത്തെക്കുറിച്ച് രണ്ട് കാഴ്ചപ്പാടുകളും പറഞ്ഞു തീർത്ത ശേഷം പൗലോസ് പറയുന്നു, இந்த திருமணத்தை குறித்து இந்த இரண்டு பகுதிகளையும் சொல்லி தீர்த்த பிற்பாடு பரிசுத்த பவுலடியார் சொல்கிறார். Concerning this life of marriage, after saying these two things, and Paul says, 35-ാമത്തെ വാക്യം 35வது வசனம், verse 35, നിങ്ങളുടെ തീരുമാനം ഒരു കൺഫ്യൂഷൻ ഇല്ലാത്ത വിധമായിരിക്കട്ടെ. இப்படிப்பட்டதான தீர்மானம் உங்களிலே ஒரு கலக்கம் இல்லாமல் இருக்கட்டும். such a determination might be without distraction. ഈ വിഷയം മാത്രമല്ല, എല്ലാ മനുഷ്യനും എന്ത് തീരുമാനവും ഉറച്ച തീരുമാനമായിരിക്കണം. ഒരു കൺഫ്യൂഷൻ ബാക്കി വെക്കാൻ പാടില്ല. இந்த காரியத்தை பொறுத்தமட்டில் எந்த காரியத்திலும் எந்த மனுஷன் ஒரு சந்தேக மனப்பான்மை இருக்கிறது அந்த தேர்ந்தெடுப்பதிலே உறுதியாயிருக்க வேண்டும். Not only in this matter, in all the choosings, it must be with firm determination, and there must not be confusion and distraction. ഇനി വിവാഹം കഴിച്ച ശേഷവും ഈ കൺഫ്യൂഷൻ മനസ്സിൽ വരാൻ പാടില്ല. திருமணம் பண்ணின பிற்பாடு இந்த சந்தேக மனப்பான்மையிலே வரவே கூடாது. And also after the marriage is over, this kind of confusion must not come. പൗലോസ് സൂചിപ്പിച്ചതുപോലെ കുടുംബജീവിതത്തിൽ കഷ്ടങ്ങൾ വരുമ്പോൾ, அவர் பவுலடியார் சுட்டிக்காட்டினவனமாக குடும்ப வாழ்க்கையிலே பாடுகள் வரும்போது, just as Saint Paul has exhorted, when sufferings comes in the life of marriage, അയ്യോ ഞാൻ വിവാഹം കഴിക്കേണ്ടതല്ലായിരുന്നു, വിവാഹം കഴിച്ചത് തെറ്റിപ്പോയി, ഇത് എന്ന ഒരു മനസ്സിന് ഒരു ചിന്താക്കുഴപ്പമുണ്ടാകാൻ പാടില്ല. மனதில் இப்படிப்பட்டதான ஒரு அங்கலாய்ப்பு வரக்கூடாது. ஐயோ நான் திருமணம் பண்ணாமல் இருக்க வேண்டியவனா, ஐயோ திருமணம் பண்ணி விட்டேனே என்றுதான ஒரு சிந்தை வரக்கூடாது. oh, I was about to lead a life without marriage, but now I've gotten married. റോമാലേഖനം 14-ാം അധ്യായത്തിൽ പൗലോസ് പറയുന്നത് പോലെ, ரோமர் நிருபம் 14வது அதிகாரத்திலே பரிசுத்த பவுலடியார் சொல்கிறது போல, as Saint Paul in Romans chapter 14, അവരവരെടുക്കുന്ന തീരുമാനത്തിൽ സ്വയം ഒരു കുറ്റം വിധിക്കുന്നവരായി മാറാതിരിക്കുന്നത് നല്ലത്. அவர்கள் சொந்தமாக தெரிந்து கொள்கிறான தீர்மானத்திலேயே குற்றம் சுமத்தப்படாமல் அவர்கள் நிதானித்தரிப்பது நல்லது. so it is good for them to judge and to choose so that they might not be accused. ഇനി ഒരു ശുശ്രൂഷകനായിരിക്കേണ്ട യോഗ്യത വിവാഹ ജീവിതമാണ് എന്ന് കരുതുന്നവരും നമ്മുടെ നാട്ടിലുണ്ട്. இனி ஒரு ஊழியக்காரராக இருக்க வேண்டியதான தகுதியா திருமணம் பண்ணாமலா திருமணம் பண்ணி இருக்க வேண்டியதான ஒரு கேள்வி நம்முடைய மத்தியிலே உண்டு. also there is a question that in order to serve God, is the life of marriage is worthy or unworthy? 1 തിമോഥെയോസ് 3-ാം അധ്യായത്തിൽ 2-ാമത്തെ വാക്യം, 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 2வது வசனம், 1 Timothy chapter 3 verse 2, 5-ാം അധ്യായം 9-ാം വാക്യം, 5வது அதிகாரம் 9வது வசனம், chapter 5 verse 9, തീത്തോസ് 1-ാം അധ്യായത്തിന്റെ 6-ാം വാക്യം, தீத்து 1 6வது வசனம், Titus
verse 1:6. ഇവിടെല്ലാം ഒരു അധ്യക്ഷൻ ഏക ഭാര്യ ഉള്ളവനായിരിക്കണം, അല്ലെങ്കിൽ അവിടെ ഏക ഭർത്താവ് എന്നുള്ളതായ വാക്ക് കാണാൻ കഴിയുക. இங்கு ஒரு தலைவன் ஒரே மனைவியுடையவனாயிருக்க வேண்டும், அது ஒரு புருஷனாயிருக்க வேண்டும் என்று தானே குறிக்கோளோடு சொல்லப்பட்டிருக்கிறது. Here there is an exhortation which says that there must be only one husband and only one wife. ഇതിന്റെ അർത്ഥത്തെ ചില ആളുകൾ തെറ്റായിട്ടാണ് മനസ്സിലാക്കിയിരിക്കുന്നത്. ஆனால் இதனுடைய பொருளை சில தவறாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். But many people have erred in their getting to know of this word of God. കുടുംബമായി ജീവിക്കുന്ന സഭയെ ഭരിക്കണമെങ്കിൽ കുടുംബമായി ജീവിക്കുന്ന ഒരു ശുശ്രൂഷകൻ തന്നെ ആയിരിക്കണമെന്ന് ചിലർ ധരിച്ചിരിക്കുകയാണ്. குடும்பமாக ஜீவிக்கிறதான ஒரு சபையை நடத்தும்படியாக அவர் ஒரு குடும்ப உறுப்பினராக மாற வேண்டும் என்றுதான் தவறாக ஒரு சிலர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். In order to lead the church and to serve God, many have wrongly intended that one must be married. എന്നാൽ അധ്യക്ഷൻ ഏക ഭാര്യയുടെ ഭർത്താവായിരിക്കണമെന്ന് ലേഖനം എഴുതിയതായ വിശുദ്ധ പൗലോസ്, ஆனால் தலைவன் ஒரே மனைவியுடையவனாய் இருக்க வேண்டும் என்று நிருபம் எழுதினதான பரிசுத்த பவுலடியார், But Saint Paul, who had written that there must be only one husband and only one wife, ആ ലേഖനം ആർക്കെഴുതിയിരിക്കുന്നത്? തിമോഥെയോസോ. ഇവർ രണ്ടുപേരും ഭാര്യയോടുകൂടെ ശുശ്രൂഷ ചെയ്തവരായിരുന്നില്ല. தீமோத்தேயுஸ் அவர் இரண்டு பேரும் மனைவியோடு ஊழியம் செய்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு தான் இந்த நிருபம் எழுதப்பட்டிருக்கிறது. the epistle from which Saint Paul, which is written to Timothy, both of them are not married. അങ്ങനെയെങ്കിൽ പിന്നെ ഏക ഭാര്യ ഏക ഭർത്താവ് എന്ന വാക്കിന് അർത്ഥം എന്താണ്? அப்படி என்றால் ஒரே மனைவி ஒரே புருஷன் என்றுதானே வார்த்தையினுடைய பொருள் என்ன? If it is so, what is the meaning of one husband and one wife? അക്കാലങ്ങളിൽ ബഹുഭാര്യത്വം നിലവിലായിരുന്നു. ഇക്കാലത്തും അങ്ങനെ ജീവിക്കുന്നവരുണ്ട്. முற்காலத்திலேயே பன்மையில் அநேக மனைவிகளுடையவர்களாயிருந்தார்கள். இன்றைய நாட்கள் அப்படி ஜீவிக்கிறவர்களும் உண்டு. In those days there was a custom of polygamy, and also even today there is polygamy. അപ്പൊ ദൈവസഭയുടെ അധ്യക്ഷനായിരിക്കുന്നവൻ ഒരു മാതൃക എന്ന നിലയിലും ദൈവത്തിന് വേലയ്ക്ക് പ്രയോജനമായിരിക്കേണ്ട നിലയിലും അവൻ ഒരേ ഒരു ഭാര്യയുടെ ഭർത്താവായിരിക്കണം എന്നർത്ഥം. தேவனுடைய சபையை நடத்துகிறதான ஒரு ஊழியக்காரன் அல்லது ஒரு தலைவன் சபையினுடைய மாதிரிக்கு ஏற்றபடியாகவும் சபையை நடத்த வேண்டியதான அந்த பக்திவிருத்திக்கு ஏற்றபடியாகவும் அவன் ஒரே மனைவியுடையவனாயிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. But it is said that he that leads the church must have a good life, and he must have only one wife. അല്ലെങ്കിൽ ബഹുഭാര്യത്വം പാടില്ല എന്നാണ് ആ വാക്കിന്റെ അർത്ഥം. அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன என்றால் பல மனைவிகள் இப்படி பன்மை அது ஒருபோதும் ஆகாது. Or else such leader of church must not have a life of polygamy. കുറച്ചുകൂടെ വിശദമായ അർത്ഥത്തെ ചിന്തിച്ചാൽ, இனி சற்று கூட விளக்கமாக இதனுடைய பொருளை நாம் புரிந்து கொண்டால், If we get to know more clear about this matter, സഭയുടെ അധ്യക്ഷൻ ഒരു വിവാഹിതനായിരുന്നാൽ അവന് ഭാര്യയെ മാത്രം, അല്ലെങ്കിൽ വിവാഹിതയായ സ്ത്രീ അല്ല ഭർത്താവിനെ മാത്രം അല്ലാതെ മറ്റാരെയും സ്നേഹിക്കാത്തവരും മറ്റൊരാളെ സ്വീകരിക്കാത്തവരുമായിരിക്കണം എന്നർത്ഥം. அதனுடைய ஒரு தலைவர், ஒரு சபையை நடத்துகிறான் ஒரு தலைவர் ஒரு மனைவியுடையவராக இருந்தால், ஒரு புருஷனாக இருந்தால் அவருடைய காரியங்களை மட்டும் நாம் சிந்திக்காமல்லையா மற்றொரு சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அர்த்தம். മറ്റൊരാളെ സ്നേഹിക്കാത്തതും മറ്റൊരാളെ സ്വീകരിക്കാത്ത ഒരു വ്യക്തിയായിരിക്കും. மற்றொருவரை நேசிக்காதவர்களும் மற்றொருவரை ஏற்றுக்கொள்ளாதவருமாக இருக்க வேண்டும். so the bishop of a church must be a person who must not love another one, and also who must not inherit another one. അഥവാ അവരുടെ ബന്ധം ആ കുടുംബ ജീവിതത്തിൽ ഒതുക്കി നിർത്തി തങ്ങളെ തന്റെ നിർമ്മലതയിൽ കാത്തുകൊള്ളണമെന്നാണ് ഇതിന്റെ അർത്ഥം. அவருடைய குடும்ப ஜீவியத்தையே ஓரமாக வைத்து அவருடைய குற்றமற்றதான நிலவரத்திலேயே அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். Or else he must make himself ready for the life of marriage, and he must also preserve himself without blame in the life of family. വിവാഹം സ്വർഗത്തിൽ പോകുന്നതിനുള്ള ഒരു അയോഗ്യതയല്ല. திருமணம் என்பது பரலோகத்திலேயே போகக்கூடியவர்களான ஒரு அபாத்திரமான ஒரு காரியம் அல்ல. Marriage is not a thing of unworthiness that distracts man to get into the kingdom of heaven. നമുക്കറിയാം, അടിനിയമത്തിൽ 2 വിശുദ്ധന്മാർ ഉടലോടെ സ്വർഗത്തിലേക്ക് എടുക്കപ്പെട്ടു. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஏற்பாட்டு காலத்திலேயே 2 பரிசுத்தவான்கள் உடலோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். In the Old Testament we know 2 saints were got up into heaven in their physical body. ആരൊക്കെയാണത്? அது யாரெல்லாம்? Who are they? ഒന്ന് ഹാനോക്കും അടുത്തത് ഏലിയാവും. ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. One is Enoch and the another one is Elisha. ഹാനോക്ക് കുടുംബമായി ജീവിച്ചൊരു വ്യക്തിയായിരുന്നു, എന്നാൽ ഏലിയാവോ കുടുംബമില്ലാതെ ജീവിച്ചൊരു വ്യക്തിയായിരുന്നു. ஏனோக்கு ஒரு குடும்பமாக ஜீவித்து வந்ததான நபர், ஆனா எலியாவோ ஒரு குடும்பம் ஜீவித்து வந்ததான ஒரு நபராயிருந்தார். Enoch was the man who led a family life, and Elijah was the man who led a life of celibacy. അപ്പോൾ കുടുംബമില്ലാതെ ജീവിച്ചതായ ഏലിയാവിന് സ്വർഗ്ഗത്തിലേക്ക് എടുക്കപ്പെടാൻ കഴിഞ്ഞു, കുടുംബമായി ജീവിച്ച ഹാനോക്കിന് എടുക്കപ്പെടാൻ കഴിഞ്ഞു. കുടുംബജീവിതം സ്വർഗ്ഗത്തിൽ പോകാൻ തടസ്സമല്ല. குடும்பம் இல்லாமல் ஜீவித்து வந்ததான எலியாவும் அவர் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். குடும்பமாய் ஜீவித்து வந்ததான ஏனோக்கும் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். இதன் மூலம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, இந்த திருமணம் ஆகிறதான ஒரு குடும்ப ஜீவியம் என்பது பரலோகத்துக்கு போக தடையான ஒன்றல்ல. So Enoch
was a family man, he was also got up into heaven, and Elijah was a man of celibacy, and he was also got up into heaven. So this life of marriage is not a hindrance for people to get into heaven. ഇനി വിവാഹം കഴിക്കാതിരുന്നാൽ സ്വർഗത്തിൽ പോകാൻ ഒരു പ്രത്യേക ഒരു മെറിറ്റായിട്ട് കാണപ്പെടുമോ? ஆனா இனி திருமணம் பண்ணாமல் இருந்தால் அது பரலோகத்துக்கு போகக்கூடியதான ஒரு மேலான வழியாக இருக்குமோ? So if one is not married, then will it be a merit for him to get into heaven? നാം ഒരിക്കലുമല്ല. அது ஒருபோதும் அல்ல. കാരണം മത്തായി വിശേഷം 7-ാം അധ്യായം 21-ാമത്തെ വാക്യത്തിൽ, மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 21வது வசனத்தில், It is not so. Matthew the Gospel chapter 7 verse 21. യേശു പറയുന്നു, ദൈവേഷ്ടം ചെയ്യുന്നവനാണ് എന്റെ ദൈവരാജ്യത്തിൽ കടക്കുന്നത്. தேவனுடைய சித்தம் செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் என்னுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்று இயேசு சொல்கிறார். Jesus is saying that he that doeth the will of God shall enter into heaven. വെളിപ്പാട് പുസ്തകം 21-ാം അധ്യായം 27-ാം വാക്യത്തിൽ, வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்தில், The book of Revelation chapter 21 verse 27. പുതിയ യെരൂശലേം എന്ന വിശുദ്ധ നഗരത്തെ കുറിച്ച് വിവരിച്ചിട്ട് ഇങ്ങനെ വായിക്കുകയാണ്. புதிய எருசலேம் എന്നதான பரிசுத்த நகரத்தை குறித்து விவரித்து விட்டு கடைசியாக இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. After describing about all the sublimeness of the New Jerusalem, it is said so. അശുദ്ധമായത് യാതൊന്നും മ്ലേച്ഛതയും ഭോഷ്കും പ്രവൃത്തികൾ കടക്കുകയില്ല, കുഞ്ഞാടിന് ജീവന പുസ്തകത്തെ പേരെഴുതിയിരിക്കുന്നവനോട് കടക്കും. தீட்டுள்ளவனும் அருவருப்பையும் பொய் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மட்டும்தான் அங்கே பிரவேசிப்பார்கள். And they shall in no wise enter into anything that defileth, neither whatsoever worketh abomination or maketh a lie, but they which are written in the Lamb's book of life. ചുരുക്കത്തിൽ സ്വർഗത്തിൽ പോകാനുള്ള യോഗ്യത തീരുമാനിക്കുന്നത് വിവാഹം കഴിച്ചോ കഴിച്ചില്ലയോ എന്നുള്ളതല്ല. சுருக்கமாக பரலோகத்திலே போகக்கூடியதான வழியை தேடுகிறது திருமணம் பண்ணினோமோ திருமணம் பண்ணவில்லையோ அதொன்று பொருட்டல்ல. So to say in short, it is not the matter that whether one is married or unmarried to get into heaven. വിശുദ്ധ ജീവിതവും പ്രതിഷ്ഠാ ജീവിതവും ദൈവേഷ്ടം ചെയ്യുന്ന ജീവിതവുമാണ് നമ്മുടെ സ്വർഗത്തിന് യോഗ്യരാക്കി മാറ്റുന്നത്. பரிசுத்த ஜீவியம் பிரதிஷ்ட ஜீவியம் தேவனுடைய சித்தம் செய்கிறதான ஜீவியம் தான் பரலோகத்துக்கு ராஜ்யத்துக்கு நம்மை தகுதியுள்ளவர்களாய் மாற்றுகிறது. The life of consecration and the life of doing the will of God and the life of holiness are these which make us worthy to get into heaven. യൂത്ത് മീറ്റിങ്ങുകളെല്ലാം അടിക്കടി ചോദിക്കുന്ന ഒരു ചോദ്യമാണ്, ലവ് മാരേജ് അത്ര വലിയൊരു തെറ്റാണോ എന്നുള്ളത്. இந்த பொதுவாக வாலிப முகாமிலேயே கேட்கிறதான ஒரு கேள்வி என்னவென்றால், இந்த நட்பு அல்லது இந்த காதல் திருமணமானது அது ஏற்புடையதா? Normally in youth meetings there is a question which is often asked, that is romantic love is good for a life of marriage. അതിന്റെ ഉത്തരം മനസ്സിലാക്കുവാൻ ഉൽപ്പത്തി പുസ്തകം 2-ാം അധ്യായത്തിലേക്ക് വരുമ്പോൾ அதனுடைய பதிலையே கண்டறியும்படியாக ஆதியாகமம் 2வது அதிகாரத்திலே நாம் திருப்பி பார்க்கும்போது, In order to find answer for this question, when we turn to Genesis chapter 2, അതിന്റെ 18 മുതൽ 23 വരെയുള്ളതായ വാക്യങ്ങളിൽ, அதனுடைய 18 முதல் 23 வரை உள்ளதான வசனங்களில், verses from 18 to 23, യഹോവയായ ദൈവം മനുഷ്യനെ തക്കതായ തുണ ഉണ്ടാക്കി കൊടുക്കുന്ന അരുളിച്ചതിന് ശേഷം, கர்த்தராகிய தேவன் மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கும்படியாக கட்டளையிட்ட பிற்பாடு, after the Lord God had said that I will make him a helpmeet for him, മനുഷ്യനിൽ നിന്നും എടുത്തൊരു വാലിയനെ സ്ത്രീയാക്കി അവന് മുൻപിൽ കൊണ്ടുവന്ന് ദൈവം കൊടുത്തു. அந்த மனுஷன் எடுக்கப்பட்டதான அந்த விலாயனை ஒரு ஸ்திரீயாக உண்டு பண்ணிய அவருக்கு முன்பாக தேவன் கொண்டு வைத்தார். He took one of the ribs from a man and made woman, and God gave woman to man. അഥവാ ആദാം ദൈവത്തിന്റെ സാന്നിധ്യത്തിൽ, ദൈവത്തിന്റെ നിരീക്ഷണത്തിൽ, ദൈവത്തിന്റെ ഹിതപ്രകാരം ദൈവം കൊടുത്ത തുണയെ തിരഞ്ഞെടുത്തു. ஆதாம் தேவனுடைய சித்தத்தின்படியாக தேவனுடைய கண்ணோக்கத்தின்படியாக தேவன் கொடுத்ததான துணையை ஏற்றுக்கொண்டார். Adam accepted the helmet that was given by God according to his purpose and according to his hope and according to his will. ഒരു വിവാഹം എപ്പോഴും അനുഗ്രഹങ്ങളാൽ നിറഞ്ഞത് തന്നെയായിരിക്കണം. ഒരു திருமணம் எப்போதும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டதா ஒன்றாயிருக்க வேண்டும். A marriage must always be filled with the blessings of God. ഒരു വിവാഹത്തിന് ഉണ്ടായിരിക്കേണ്ട 5 വിധ അനുഗ്രഹങ്ങളെ കുറിച്ച് നമുക്ക് കാണാൻ കഴിയും. ഒരു திருமணத்திற்கு இருக்க வேண்டியதான ஒரு 5 விதமான ஆசீர்வாதங்களை குறித்து நம்மால் பார்க்க முடியும். We are able to see 5 kinds of blessings that is needful for a marriage. നമുക്കറിയാം 128-ാം സങ്കീർത്തനം ഒരു കുടുംബജീവിതത്തെ ആസ്വദിച്ചുള്ള ഒരു സങ്കീർത്തനമാണ്. നമുക്ക് தெரியும் 128வது சங்கீதம் ஒரு குடும்ப வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தினுடைய சங்கீதம். We know that Psalm 128 is a psalm of blessing which is told for the life of family. അതിന്റെ 5-ാം വാക്യത്തിൽ ഇങ്ങനെ വായിക്കുന്നു, அதனுடைய 5வது வசனத்திலே இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம்,
In its fifth verse we read so. യഹോവ സിയോനിൽ നിന്ന് നിന്നെ അനുഗ്രഹിക്കും, നിന്റെ ആയുഷ്കാലമൊക്കെ യെരൂശലേമിന്റെ നന്മയെ കാണും. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீர் ஜீவனுள்ளதான நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். The Lord shall bless thee out of Zion, and thou shalt see the good of Jerusalem all the days of thy life. ഒരു വിവാഹത്തിന് സിയോനിൽ നിന്ന് ദൈവത്തിന് അനുഗ്രഹം ഉണ്ടായിരിക്കണം. ஒரு திருமணத்துக்கு சீயோனிலிருந்து கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதம் காணப்பட வேண்டும். For a wedding, blessings from Zion must come out. അതിന് എന്താണ് ആവശ്യമായിരിക്കുന്നത്? அதற்கு என்ன நமக்கு தேவையாயிருக்கிறது? What are all the things that is needful for us? ഒന്നാം വാക്യത്തിൽ വായിക്കുന്നു, 1வது வசனத்திலே வாசிக்கிறோம். In verse 1 we read, യഹോവയെ ഭയപ്പെട്ട് അവന്റെ വഴികൾ നടക്കുന്ന മനുഷ്യൻ ഭാഗ്യവാൻ, അവനാണ് സിയോനിൽ നിന്നുള്ള അനുഗ്രഹം അവന്റെ വിവാഹത്തിൽ ലഭിക്കുന്നത്. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவனுக்கு தான் கர்த்தருடைய சீயோனில் இருந்துள்ள ஆசீர்வாதம் அவனை பின்தொடரும். Blessed is everyone that feareth the Lord, that walketh in his ways. Only such can receive the blessings from Zion in his marriage. അപ്പോൾ ഒരു ലവ് മാരേജിലേക്ക് പ്രവേശിക്കുന്നവർ ചിന്തിക്കണം, എന്റെ ദൈവത്തിന്റെ അനുഗ്രഹം എനിക്ക് ലഭിക്കുമോ? ஒரு காதல் திருமணத்துக்குள்ளே பிரவேசிக்கிறவர் சிந்திக்க வேண்டும், ஐயா தேவனுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமா? So he that enters into the life of marriage out of romantic love, he must think that whether will I get the blessing of God. എന്റെ ഈ ബന്ധം, എന്റെ ഈ ജീവിതം, എന്റെ വിവാഹം ദൈവത്തെ ഞാൻ ഭയപ്പെടുകയും ദൈവത്തിന്റെ കൽപ്പനയെ പ്രമാണിച്ച് നടക്കുന്നതിന് ഏറ്റുള്ളതാണോ? என்னுடைய நட்பு, என்னுடைய ஐக்கியம் திருமண தொடர்பு என்பது தேவனுடைய கற்பனைகளுக்கு அடிப்படையாக கொண்ட அதன்படி ஏற்றதா இருக்கிறதோ நடக்கிறதா இருக்கிறதோ? My relationship in my marriage, is it based according to the will of God and according to the purpose of God? ഇനി ഒരു വിവാഹത്തിന് വേണ്ടുന്ന രണ്ടാമത്തെ അനുഗ്രഹം, இனி ஒரு திருமணத்துக்கு தேவையான இரண்டாவது ஆசீர்வாதம், The second blessing which is needful for a marriage, സഭാ ശുശ്രൂഷകരുടെ അനുഗ്രഹമാണ്. கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சபை ஊழியக்காரருடைய ஆசீர்வாதம். the blessings of the servants of God in the church. എസ്തേറിന്റെ പുസ്തകം 2-ാം അധ്യായത്തിന്റെ 15-ാമത്തെ വാക്യത്തിൽ നമ്മൾ ഒരു വ്യക്തത കാണുന്നുണ്ട്. எஸ்தர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே அங்கே நாம் ஒரு ஒழுங்கை காண்கிறோம். In Esther chapter 2 verse 15, there we see an order. ഇവിടെ എസ്തേർ എന്ന പേരുള്ള ഒരു മാതാപിതാക്കന്മാരെ നഷ്ടപ്പെട്ട ഒരു പെൺകുട്ടിയുടെ രാജാവുമായുള്ള വിവാഹത്തെ കാണുകയാണ്. இங்கே தாயின் தகப்பனை இழந்தான எஸ்தர் என்றதான ஒரு பெண்மணி ராஜாவோடுள்ளதான ஒரு திருமணத்தை பார்க்கிறோம். Here we could see a marriage in between a king and a woman by name Esther who had lost her parents. രാജാവ് പല സ്ത്രീകളിൽ നിന്ന് തനിക്ക് ബോധിച്ച ഒരു പെൺകുട്ടിയെ രാജ്ഞിയായി സ്വീകരിക്കുകയാണ്. இந்த ராஜாவுக்கு முன்னாக அநேக பெண்மணிகள் நின்றாலும் தனக்கு சித்தம் கொண்டதான ஒரு ராஜஸ்திரியை அவர் தெரிந்தெடுக்கிறார். Even though there are many virgins that stood before this king, only Esther was being chosen by this king. ഓരോ സ്ത്രീകളും രാജസ്ഥാനത്തിലേക്ക് ക്രമമായി ചെല്ലണം. ஒவ்வொரு பெண்மணிகளும் அலசிகளும் அந்த ராஜ சமூகத்திலேயே ஒழுங்காய் நிற்க வேண்டும். Each and every virgin should go before the king in order. എസ്തേറിന് രാജസ്ഥാനത്തിൽ ചെല്ലുവാൻ സമയം ലഭിച്ചപ്പോൾ அந்த எஸ்தருக்கு ராஜ சமூகத்திலேயே செல்லும்படியான தருணம் கிடைத்தபோது, When the chance for Esther to come before the king came, ഇങ്ങനെ വായിക്കുന്നത്, രാജാവിന്റെ അന്തഃപുര പാലകനുമായ ഹേഗായി പറഞ്ഞത് മാത്രമല്ലാതെ അവൾ ഒന്നും ചോദിച്ചില്ല. ராஜாவுடைய தனிய அதிகாரியாக இருந்ததான அந்த கேகாயை சொன்னதே தவிர எஸ்தர் அதற்கு வேறு ஒன்றுமே கீழ்ப்படியவில்லை. and Esther didn't ask anything other than that was appointed by the king's chamberlain Haggai. രാജാവിന് തെരഞ്ഞെടുക്കുന്ന രാജ്ഞിമാരായി ആയിരിക്കാനായി തെരഞ്ഞെടുക്കപ്പെട്ട സ്ത്രീകളെ സൂക്ഷിക്കേണ്ടതും അവരുടെ ശുദ്ധീകരണത്തിനും എല്ലാ ചുമതലയും ഈ ഹേഗായി എന്ന ഷണ്ണനായിരുന്നു. இந்த ஏகாய் என்றதான அன்னகர் தானே இந்த ராஜ சமூகத்திலேயே ராஜஸ்திரியாக தேர்ந்தெடுக்க வேண்டியதான அந்த ஸ்திரீகளுக்கு கொடுக்க வேண்டியதான ஆயத்தங்களும் அவர்களை பராமரிக்க வேண்டியதான பணிகளும் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. This Haggai was the king's chamberlain who was appointed to have the custody upon the women in order to look after everything that is needful for them and for their purification. ഇതുപോലെ ക്രിസ്തു വന്ന മണവാളന്, ക്രിസ്തു സഭയെ മണവാട്ടിയെ ഒരുക്കേണ്ട ജോലി സഭയുടെ ശുശ്രൂഷകരുടേതാണ്. இந்த கிறிஸ்து என்றதான மணவாட்டிக்கு சபையின் மணவாளனைய ஆயத்தமிட வேண்டியது என சபையில்தான ஊழியக்காரருடைய வேலை. So the work of setting the bride for the bridegroom, which is the Christ and the church, this work is given to the servants of God in the church. ഈ ഹേഗായിയുടെ പൂർണ്ണ നടത്തിപ്പിലും നിർദ്ദേശത്തിലും കീഴിലായി ഈ എസ്തേർ കാണപ്പെട്ടു. അതുകൊണ്ട് അവൾ രാജ്ഞിയായി മാറുകയും ചെയ്തു. இந்த கேகாயினுடைய முழு நிபந்தனைக்குள்ளதாகவும் அவருடைய அறிவுரைக்குள்ளாகவும் முற்றிலுமாக இந்த எஸ்தர் காணப்பட்டாள். எனவேதான் அவள் ஒரு ராணியாக மாறினாள். This Esther was under the perfect leading of Haggai and also according to his purpose. That is why she was made a queen. ഇത്രയും പറയാം, ഈ എസ്തേറിന്
ഈ ഹേഗായിയുടെ എല്ലാവിധത്തിലുള്ളതായ പിന്തുണയും അനുഗ്രഹവും ഉണ്ടായിരുന്നു. சுருக்கமாக நாம் சொல்லலாம் இந்த கேகாயினுடைய எல்லாவிதமான துணையும் அவருடைய ஒரு உதவியும் ஒத்தாசையும் முற்றிலுமாய் இந்த எஸ்தரை காணப்பட்டது. So to be in short, we could say that this Esther had all the help which must be done to her after her marriage. ഇതുപോലെ നിങ്ങളുടെ വിവാഹത്തിന് നിങ്ങളുടെ സഭയിൽ ഉൾപ്പെട്ടു നിൽക്കുന്നെങ്കിൽ നിങ്ങൾക്കൊരു ശുശ്രൂഷകർ ഉണ്ടെങ്കിൽ അവരുടെ பூர்ண அனுகிரகம் உண்டாയിരിക്കണം. இப்படியாகவே உங்களுடைய திருமணத்துக்காகவும் நீங்கள் ஒரு சபையில் உட்பட்டு நின்றால் கர்த்தருடைய ஊழியக்காரர் இருந்தால் உங்களுக்கு பூரண துணை கிடைக்கும். So likewise, if you are in the church, கிடைக்க வேண்டும். if you are in the church, you must receive all the help and all the guidance of the servants of God who are in the church. ഒരു വിവാഹത്തിൽ ലഭിക്കേണ്ട മൂന്നാമത്തെ അനുഗ്രഹം, ஒரு திருமணத்துக்கு கிடைக்க வேண்டியதான மூன்றாவது ஆசீர்வாதம், The third blessing which is needful for a marriage, ദൈവ സഭയുടെ അനുഗ്രഹമാണ്. தேவனுடைய சபையினுடைய ஆசீர்வாதம். the blessing of the church. അതിന് ആധാരമായി നാം കാണുന്നത് രൂത്തിന്റെ പുസ്തകത്തിലാണ്. அதற்கு ஆதாரமாக நாம் பார்க்கிறோம் ரூத்தினுடைய புஸ்தகத்தில். This we see in the book of Ruth. ഒരു വിധവയായിരുന്ന ചെറുപ്പക്കാരിയായ രൂത്തിന് ഇവിടെ ഒരു പുനർവിവാഹം നടക്കുന്നത് കാണുകയാണ്. இங்கே ஒரு விதவையாயிருந்தான ரூத்துக்கு இங்கே ஒரு மறு திருமணம் நடப்பதாக பார்க்கிறோம். This Ruth, who was a virgin, who was a widow, and she was in her young age, now we see that she is remarried. 4-ാം അധ്യായത്തിന്റെ 11-12 വാക്യങ്ങളിൽ, 4வது அதிகாரம் 11-12 வசனங்களில், In chapter 4 verses 11 and 12, പട്ടണവാതിക്കൽ ഇരുന്ന സകല ജനവും മൂപ്പന്മാരും പറഞ്ഞത്, இந்த பட்டண வாசல்ல இருந்தான சகல ஜனங்களும் மூப்பர்களும் சொன்னது என்னவென்றால், all the people that were in the gate and the elders said, നിന്റെ വീട്ടിൽ വന്നിരിക്കുന്ന സ്ത്രീയെ യഹോവ റാഹേലിനെ പോലെയും ലേയെ പോലെയും ആക്കട്ടെ. உன்னுடைய வீட்டிலே வந்திருக்கிறதான இந்த ஸ்ரீராவை போലെயும் லேயாளை போലെயும் கர்த்தர் ஆக்கட்டும். The Lord make the woman that is come into thine house like Rachel and like Leah. ചുരുക്കത്തിൽ നമ്മളൊരു സഭയിലെ അംഗമായിരിക്കുന്നവരാണെങ്കിൽ, சுருக்கமாக சொன்னால் நாம் ஒரு சபையிலே உறுப்பினர்களாய் இருப்போம் என்றால், In precise, if we are the members of a church, രക്ഷിക്കപ്പെട്ട സ്നാനപ്പെട്ട ഒരു സഭയിൽ അംഗമായി നാം ഇതുവരെയും ജീവിച്ചവരാണെങ്കിൽ, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானப்பட்ட சபையிலே ஒரு உறுப்பினர்களாக நாம் இதுவரையிலும் ஜீவித்தவர்களாய் இருந்தால், if we are a member who had been found in the church, being saved and baptized, വിവാഹവേളയിൽ സഭ നിങ്ങളെ അനുഗ്രഹിക്കണം. திருமண நேரத்திலேயே சபை உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். at the time of your marriage, the church of God must bless you. അങ്ങനെ സഭ നിങ്ങളെ അനുഗ്രഹിക്കണമെന്ന് വരികിൽ, இப்படி சபை உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாயின், If the church of God to bless you, സഭയുടെ അറിവോടും സമ്മതത്തോടും സഭയുടെ ചട്ടങ്ങൾക്ക് ഏറ്റ വിധമുള്ളതായ ബന്ധവും വിവാഹമായിരിക്കണം നിങ്ങളുടെ വിവാഹം. சபையினுடைய அறிவோடு சபையினுடைய ஒப்புதலோடு சபையினுடைய சட்டதிட்டங்களுக்கு ஏற்றபடியான ஒரு ஒழுங்கின்படியாக தான் உங்களுடைய திருமணம் காணப்பட வேண்டும். so your marriage must be according to the consent and knowledge of the church of God, and also according to the rules and regulations of the ഒരു church. വിവാഹത്തിൽ ലഭിക്കേണ്ട അടുത്ത മുഖ്യമായ ഒരു അനുഗ്രഹം ഏതാണെന്ന് ചോദിച്ചാൽ, திருமணத்திலே கிடைக்க வேண்டியதான அடுத்த முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று கேட்டால், The next important blessing which is be found in the marriage, മാതാപിതാക്കന്മാരുടെ അനുഗ്രഹം. பெற்றோருடைய ஆசீர்வாதம். the blessings of the parents. പ്രിയമുള്ളവരെ, ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട അനുഗ്രഹമാണ്. பிரியமானவர்களே, மிகவும் முக்கியமான அருமையான ஆசீர்வாதம் தான் அது. Beloved, this is a very, very important blessing for the marriage. ഉൽപ്പത്തി പുസ്തകം 28-ാം അധ്യായത്തിന്റെ 1-2 വാക്യങ്ങളിൽ, ஆதியாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரம் 1-2 வசனங்களில், In Genesis chapter 28, the first 2 verses, ഇവിടെ യാക്കോബിനെ നല്ല ഒരു കുടുംബജീവിതത്തിനായി അവന്റെ പിതാവും മാതാവും അനുഗ്രഹിച്ചയക്കുന്നതായി കാണുകയാണ്. யாக்கோபை நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கைக்காக அவருடைய தாயும் தகப்பனும் ஆசீர்வாதத்தை அனுப்புவதாக பார்க்கிறோம். Here we could see Jacob, who was blessed and sent by his parents to have a good family life. പ്രത്യേകിച്ച് അതിന്റെ 3-ാം വാക്യത്തിൽ ദൈവം നിന്നെ അനുഗ്രഹിക്കട്ടെ. அதில் 3வது வசனமாக எடுத்து சொல்லப்படுகிறது, சர்வ வல்லமையுள்ளதான தேவன் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். In verse 3 it is said that, and let God Almighty bless thee. 4-ാം വാക്യത്തിൽ അബ്രഹാമിന്റെ അനുഗ്രഹം നിനക്കും നിന്റെ സന്തതിക്കും തരികയും ചെയ്യട്ടെ. 4வது வசனத்திலே தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததான ஆசீர்வாதம் உனக்கு உன்னுடைய சந்ததிக்கும் அளிப்பாராக. In verse 4, and give thee the blessing of Abraham to thee and to thy seed with thee. ഒരു അപ്പനും അമ്മയും തന്റെ മക്കളെ നോക്കി ഈ വിധത്തിലുള്ള അനുഗ്രഹം നൽകുന്നതിനേക്കാൾ ഒരു വലിയ അനുഗ്രഹം നമുക്ക് ഭൂമിയിൽ ആരിൽ നിന്നും ലഭിക്കാനില്ല. ஒரு தாயும் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து விதமாக ஆசீர்வதிக்கதான ஆசீர்வாதத்தை பார்க்கிலும் பிரதான ஒரு ஆசீர்வாதம் இந்த பூமியிலே யாரும் நமக்கு தருவதில்லை. Looking unto their children, if the father and the mother, if they bless their children with such a blessing, other than this blessing, there is no greater blessing in this world. ഇസ്ഹാക്കിന് യാക്കോബിനെ കൂടാതെ അവന് മൂത്ത ഒരു മകൻ ഉണ്ടായിരുന്നു, അതായിരുന്നു യേശാവ്.
இந்த ஈசாக்கு யாக்கோபே அல்லாமல் இன்னொரு குமாரன் இருந்தான், மூத்தவர் அவர்தான் ஏசா. So other than this Jacob, there was an elder son to Isaac, he is Esau. അവന് ഈ അപ്പന്റെ അമ്മയുടെ അനുഗ്രഹം ലഭിച്ചുവോ? அவனுக்கு இந்த தாயின் தகப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைத்ததோ? Did he receive the blessing of his father and mother? അവന്റെ വിവാഹം ഏതു വിധത്തിലുള്ളതായിരുന്നു? அவருடைய திருமணம் எந்த நிலவரத்திலாயிருந்தது? In what sort was his marriage found? 26 അധ്യായം 34-35 വാക്യങ്ങൾ. 26வது அதிகாரம் 34-35 വസനങ്ങൾ. In chapter 26 verses 34 and 35. ഒരു യഹൂദനായിരുന്ന അബ്രഹാമിന്റെ സന്തതിയായ യേശാവ് ഹിത്യ സ്ത്രീകളെ വിവാഹം കഴിച്ചു. அவர் குமாரத்தியாகிய யூதியையும் எத்தியனான ஏனோருடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினார்கள். And Esau, who was a Jewish man, he married two women who belonged to the tribe of Hittite. 35 വാക്യത്തിൽ ഇവര് അല്ലെങ്കിൽ ഈ മരുമക്കൾ ഇസ്ഹാക്കിനും റിബേക്കയ്ക്കും വ്യസന കാരണമായിരുന്നു. 35வது வசனத்திலேயே இந்த குமாரத்தியில் இருந்த பிள்ளைகள்ல ஈசாக்குக்கும் ரெபெக்காவுக்கும் மன நோவாயிருந்தார்கள். In verse 35 we could see that these daughters-in-law were a grief of mind unto Isaac and to Rebekah. യേശാവിന്റെ വിവാഹം അമ്മയുടെ അപ്പന്റെ അനുഗ്രഹത്തോടു കൂടി ആയിരുന്നില്ല. ஏசாவுடைய திருமணம் தாயும் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தோடு கூட இல்லாமல் இருந்தது. The marriage of Esau was without the blessing of the father and the mother. ഇനി 27 അധ്യായത്തിന്റെ 46 വാക്യത്തിൽ இனி 27வது அதிகாரம் 46வது வசனத்தில் In chapter 27 verse 46. റിബേക്ക തന്റെ ഭർത്താവിനോട് ഇങ്ങനെ പറയുകയാണ്. ரெபெக்காள் தன்னுடைய புருஷனாரை பார்த்து இவ்விதமாக சொல்லுகிறாள். Rebekah looking unto her husband, she says, എന്റെ മൂത്ത മകനായ യേശാവിന്റെ മരുമക്കൾ നിമിത്തം എന്റെ ജീവൻ എനിക്ക് അസഖ്യമായിരിക്കുന്നു. உம்முடைய மூத்த மகனாகிய ஏசாவுடைய மனைவி நிமித்தமாக என்னுடைய உயிர் எனக்கு வெறுப்பாயிருக்கிறது. I am weary of my life because of the daughters of Heth who are being married to my elder son Esau. ഇളയ മകനായ യാക്കോബും കൂടെ ഇതുപോലെ വിവാഹം ഇനി നടത്തിയാൽ ഞാൻ ഇനി ജീവിക്കുന്നു തന്നെ എന്തിനാ? இளைய குமாரனாகிய யாக்கோபுக்கு நீ திருமணம் இப்படி நடத்தினால நான் இனி ஏன் உயிர் பிடித்தேன், என்ன பிரயோஜனம்? If Jacob take a wife of such these daughters, then what good shall my life do me? ഇവിടെ രണ്ട് മക്കൾ, മൂത്ത മകൻ അപ്പന്റെ അമ്മയുടെ അനുഗ്രഹം കൂടാതെ വിവാഹം കഴിച്ചു, ഇളയ മകനോ അപ്പന്റെ അമ്മയുടെ അനുഗ്രഹത്തോടുകൂടി വിവാഹം കഴിച്ചു. இங்கே இரண்டு காரியமா, ஒரு பகுதி என்னவென்றால் மூத்த மகன் தாயின் தகப்பனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் திருமணம் பண்ணினான், இரண்டாவது குமாரனோ தாயின் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் பண்ணினான். Here we could see two things. The elder son, he married without having the blessing of their parents, and the younger son Jacob, he had the life of marriage with the blessing of his parents. നിങ്ങളെ ജനിപ്പിച്ച അപ്പൻ, നിങ്ങളെ 10 മാസം ചുമന്ന് പ്രസവിച്ചതായ അമ്മ, നിങ്ങളെ ഒരു വിവാഹപ്രായം വരെ വളർത്തിയെടുത്തതായ അമ്മയപ്പന്മാർ, உங்களுடைய தகப்பன் 10 மாதம் சுமந்து உங்களை பெற்றெடுத்ததான தாய், உங்களை ஒரு திருமண பருவம் வரையிலும் வளர்த்தி எடுத்ததான தாயின் தகப்பன், Your father who had begotten you, and also your mother who had in her womb for 10 months and who had reared you until the life of your marriage. അവരുടെ അറിവും അനുഗ്രഹവും കൂടാതെ നിങ്ങൾ ഇഷ്ടം പോലെ വിവാഹം കഴിച്ചാൽ അവർ നിങ്ങളെ അനുഗ്രഹിക്കുമോ? அவருடைய அறிவும் அவர்களுடைய சித்தமும் இல்லாமல் உங்களுடைய சொந்த விருப்பத்தின்படியாக திருமணம் பண்ணினால் அவர்கள் ஆசீர்வதிப்பார்களா? If you have a life of marriage without the knowledge and consent, will they bless your lives? അതുകൊണ്ട് നിങ്ങളുടെ വിവാഹത്തിന് നിങ്ങളുടെ മാതാപിതാക്കന്മാരുടെ അനുഗ്രഹം നിങ്ങൾ ഉറപ്പുവരുത്തിക്കൊള്ളണം. எனவே உங்களுடைய திருமணத்துக்கு உங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். That is why you must have a surety that your life of marriage is based upon the knowledge of your parents. പ്രത്യേകിച്ച് ഉൽപ്പത്തി 28ന്റെ 1 മുതൽ 4 വരെ വായിക്കുന്ന പോലെ അവരുടെ ഹൃദയം തുറന്ന, മനസ്സു തുറന്ന അനുഗ്രഹത്തെ നിങ്ങൾ ഉറപ്പുവരുത്തിക്കൊള്ളണം. முக்கியமாக சொல்லப்போனால் 28வது அதிகாரம் 1 முதல் 4வது வசனம் வரையிலும் நாம் வாசித்தது போல அவருடைய மனப்பூர்வமாக அவருடைய மனம் திறந்து உள்ளம் திறந்ததான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். So as it said in Genesis chapter 28 verses 1 to 4, your parents must bless you heartily and with open heart and willingly. ഇനി ലഭിക്കേണ്ട വിവാഹത്തിലെ 5ാമത്തെ അനുഗ്രഹം, இனி கிடைக்க வேண்டியதான திருமணத்தின் போது உள்ளதான 5வது ஆசீர்வாதம், The other fifth blessing that is needful for the life of a marriage, സർവ്വജനത്തിന്റെ അനുഗ്രഹം. சர்வ எல்லா ஜனத்தினுடைய ஆசீர்வாதம், the blessings of all people. രൂത്തിന്റെ പുസ്തകം 4:11 വായിക്കുന്നത്, ரூத்தின் புஸ்தகம் 4:11 வாசிக்கும்போது, In the book of Ruth chapter 4 verse 11, പട്ടണ വാതിൽകളിൽ ഇരുന്ന സകല ജനവും രൂത്തിനെ അനുഗ്രഹിച്ചു. இந்த நகரவாசலில் இருந்தான எல்லா ஜனங்களும் ரூத்தை ஆசீர்வதித்தார்கள். and all the people that were in the gate blessed Ruth. 14-15 വാക്യങ്ങളിൽ 14-15 வசனங்களில் In verses 14 and 15, ആ നാട്ടിലെ സ്ത്രീകളെല്ലാം വന്ന്
ആ രൂത്തിനെയും ലൂത്തിന്റെ വിവാഹത്തെ ആശീർവദിച്ച് സംസാരിക്കുകയും அந்த ஊர்ல இருந்துதான எல்லா ஸ்திரீயோடும் அந்த ரூத்துடைய திருமணத்தை வாழ்த்துதல் சொல்லியும் அதை ஆசீர்வாதம் செய்தார்கள். All the women that were of the city, they came to Ruth and they gave the blessing to ഈ Ruth. സർവ്വജനം എന്ന് പറഞ്ഞാൽ ഈ പറഞ്ഞ കൂടാതെയുള്ള എല്ലാ മനുഷ്യരും എന്നർത്ഥം. இந்த எல்லா ஜனம் என்று சொன்னால கூடாதான் எல்லா மனுஷரும் என்றுதான் அதனுடைய பொருள். When it is said that all the people, it indicates all the people round about you. നമ്മുടെ അപ്പനും അമ്മയും കൂടാതെ നമ്മുടെ സഹോദരങ്ങൾ, സ്വന്തക്കാർ, ചാർച്ചക്കാർ, അയൽവാസികൾ, നമ്മുടെ സ്നേഹിതർ, അങ്ങനെ നാം ആരോടെല്ലാം കടപ്പെട്ടിരിക്കുന്നുവോ, നമുക്ക് ആരെല്ലാം നന്മ ചെയ്തിട്ടുണ്ടോ, ഇതുവരെ ഒന്ന് വളർത്തിയതും സഹായിച്ചത് ആരൊക്കെയാണോ, സകല മനുഷ്യരുടെയും അനുഗ്രഹത്തോടുകൂടെ വിവാഹത്തിൽ പ്രവേശിച്ചാൽ ഏറ്റവും മികച്ചതായിരിക്കും. எல்லா ஜனம் என்று சொல்லும் போதும் தாயின் தகப்பனை தவிர நம்முடைய உற்றத்தார், உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய காரியத்தை எல்லாவற்றையும் கவனித்தவர்கள், நமக்கு வேண்டியவர்கள் எல்லாரும் நம்மை ஆசீர்வதித்தால் நம்முடைய ஜீவியமானது மிகவும் ஆசீர்வாதமாய் மாறும். It is not only the blessings of your parents, other than your parents, all the people round about you, your friends and all those who have acquainted with you, and all the people who have helped for you to come to such a state in the lives, and all the people who have helped all through your life must give the blessing for the life of your marriage. നമ്മൾ ഉത്തരം കണ്ടെത്താൻ ശ്രമിക്കുന്ന ചോദ്യം ഇതാണ്, ലവ് മാരേജ് ഒരു വലിയ തെറ്റാണോ എന്നതാണ്. நமக்கு இந்த மறு பதில் கிடைக்காத ஒரு கேள்வி என்னவென்றால் இந்த காதல் திருமணம் மிகுந்த தவறு உள்ளதா? The answer which is not yet given for the question is this marriage of the life of romantic love is evil. ഒരു വിവാഹത്തിന് വേണ്ടുന്ന 5 വിധ അനുഗ്രഹങ്ങൾ നാം ചിന്തിച്ചു കഴിഞ്ഞു. ஒரு திருமணத்துக்கு தேவையான 5 விதமான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் சிந்தித்து விட்டோம். Here we have meditated upon 5 things that is needful for the life of a marriage. ഒരാൾ ഒരു ലവ് മാരേജ് നടത്തിയാൽ ഇതിൽ എത്ര അനുഗ്രഹങ്ങൾ ലഭിക്കുമെന്ന് ചിന്തിച്ചു നോക്കണം. ஒருவர் ஒரு காதல் திருமணம் நடத்தினால் இதிலே எத்தனை ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். So one should think that if a person gets a marriage by a romantic love, then how many blessings will he receive? ഉള്ളത് പറഞ്ഞാൽ പലപ്പോഴും ഈ 5 കൂട്ടരുടെയും ശാപമാണ് ഏറ്റുവാങ്ങേണ്ടി വരുന്നത്. உண்மையை சொல்ல போனால் இந்த 5 கூட்டத்தாருடைய சாபம் தான் நீங்கள் வாங்கி கட்டுவீர்கள். To say in true, you will receive the curses of all these 5 groups of people. ഒന്നാമത് അമ്മയും അപ്പനും പറയും, എന്നെ വ്യസനിപ്പിച്ച് എന്നെ ദുഃഖിപ്പിച്ച് സ്വന്തം ഇഷ്ടപ്രകാരം പോയ അവൻ ഒരിക്കലും ശരിയാകയില്ല. முதலாவது தாய் தகப்பன் சொல்வார்கள், என்னை மனவிசனப்படுத்தி என்னை துக்கப்படுத்தி அவனுடைய சொந்த வழியிலே சென்று ஒருபோதும் அவன் சரியாகவே மாட்டான். First of all, the father and mother will say that he had gone into the life of marriage without my consent and my will, they will never ever be prosperous. ശുശ്രൂഷകർ പറയും, സഭ പറയും, അതെ ദൈവത്തിന്റെ പ്രമാണങ്ങൾ വിട്ട് ഞങ്ങളുടെ അഭിപ്രായമില്ലാതെ സ്വന്തം ഇഷ്ടപ്രകാരം നടക്കുന്ന അവൻ ഒരിക്കലും അനുഗ്രഹം ലഭിക്കുകയില്ല. ஊழியக்காரன் சபையும் சொல்லுவார்கள், தேவனுடைய கற்பனையை மீறிய தேவனுடைய வழி விட்டு சொல்லுவார், ஒருபோதும் அவனுடைய வழி வாய்ப்பதும் இல்லை, அதை செழிப்பாகிறதும் இல்லை. The church of God and also the servants of God will say that they have gone to get into the marriage without our opinion and without our consent, and without the rules and regulations of the church, so never will they be prospered. ഇങ്ങനെ ഈ വിധ അനുഗ്രഹങ്ങൾ ലഭിക്കാത്തതുകൊണ്ടാവാം ഇങ്ങനെയൊക്കെ ഉള്ളതായ സ്വന്തം തെരഞ്ഞെടുപ്പുകളാകുന്ന വിവാഹങ്ങൾ പലപ്പോഴും പരാജയത്തിലും ദുരിതത്തിലും നിരാശയിലും ചെന്ന് അവസാനിക്കുന്നു. இப்படிய கர்த்தர் தீர்மானத்தின்படியே உள்ளதான சொந்தைய திருந்தெடுத்தல் உள்ளதான திருமணம் தான் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதம் கிடைக்காதபடியினாலே கடைசியிலே அவர்கள் தீரா கவலையிலும் அவநம்பிக்கையிலும் தோல்வியிலும் துக்கத்திலும் போய் மாட்டுவார்கள். Just because these marriages are being done according to their own will and wish and desire and without the will of God, this marriage will end up in defeat and hopelessness and in a great chaos and confusion and sorrow and strife. വിവാഹത്തെക്കുറിച്ച് യേശു പറയുന്ന വാചകം ശ്രദ്ധിച്ചാട്ടെ. இந்த திருமணத்தை குறித்து இயேசு சொன்னதான பதத்தை கவனிப்போம். Let us see the term that is given by Jesus for this marriage. മത്തായി സുവിശേഷം 19-ാം അധ്യായം 6-ാം വാക്യം. மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் 6வது வசனம். Matthew the Gospel chapter 19 verse 6. ദൈവം യോജിപ്പിച്ചതിനെ എന്താണ് പറഞ്ഞിരിക്കുന്നത്? கர்த்தர் இணைத்ததை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. It is said that God hath joined together. വിവാഹം എന്നാൽ എന്ത്? திருமணம் என்றால் என்ன? What is a marriage? ദൈവം യോജിപ്പിക്കുകയാണ്. கர்த்தர் இணைக்கிறார். God has joined. അല്ലാതെ സ്വയം യോജിക്കുകയല്ല, ഏതെങ്കിലും മനുഷ്യൻ യോജിപ്പിക്കുകയല്ല, പിന്നെയോ ദൈവം യോജിപ്പിക്കുക. சொந்தமாக இணைக்கிறதல்ல, ஏதோ ஒரு மனிதன் இணைக்கிறதல்ல, கர்த்தர் தான் அவர்களை இணைக்கிறார். It is not joined together by own self or by men, it is joined together by God. ചുരുക്കമായി പറയട്ടെ, ഒരു വിവാഹം നിങ്ങൾ നടത്തുമ്പോൾ നിങ്ങളുടെ ഉള്ളിൽ ഈ ഒരു ധൈര്യം ഉണ്ടായിരിക്കണം, ദൈവം യോജിപ്പിച്ചിരിക്കുന്നു. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு திருமண ஆராதனை நடத்தும் போது உங்களுக்குள்ளே இப்படிப்பட்டதான ஒரு சிந்தை இருக்க வேண்டும், கர்த்தர் தான், ஒரு தைரியம் இருக்க வேண்டும், கர்த்தர் தான் இதை இணைத்தது.
to be in short, when the service of marriage is taking place, you must have the courage and boldness that God himself has joined me together. അങ്ങനെ ദൈവം യോജിപ്പിക്കുന്ന വിവാഹത്തിൽ ഈ 5 വിധ അനുഗ്രഹങ്ങളും നിശ്ചയമായും ഉണ്ടായിരിക്കും. கர்த்தர் இணைத்ததான ஒரு திருமணத்திலே மெய்யாகவே இந்த 5 விதமான ஆசீர்வாதங்களும் இருக்கு. So if the marriage is being joined together by the Lord, then all these 5 blessings will be found. എന്നാൽ ഇതിന് മറുവശമായ ഒരു ചോദ്യം ഉയരാറുണ്ട്. இதற்கு மறுபக்கமாக ஒரு கேள்வி எழும்புவதுண்டு. On the other hand, there is also another question. ഒരു പരിചയവും ഇല്ലാത്തവരെ വിവാഹം കഴിക്കുന്നത് ഒരു റിസ്ക് അല്ലേ എന്ന ചോദ്യം. ஒரு பழக்கமும் இல்லாமல் திருமணம் பண்ணுவது அது ஒரு கடினமான காரியமல்லவோ என்று ஒரு கேள்வி எழும்பும். Is it not a risk to have a person to be married without any acquaintance? അതിന്റെ മറുപടി അതേന്ന് പറയേണ്ടിയിരിക്കുന്നു. அதனுடைய பதில் அது அப்படியே என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. So the answer is, it is so. പണ്ട് അങ്ങനെയായിരുന്നില്ല, ഇപ്പോൾ അത് അതേന്ന് പറയേണ്ടി വരികയാണ്. ஆனால் முற்காலங்கள் எப்படி இருந்தா இப்பொழுது அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல வேண்டியதான நிலைமைக்குள்ளாகிவிட்டோம். Just as in the old times, we have come to the condition that it is so. മനുഷ്യൻ കാര്യസാധ്യത്തിനായി ഏത് വഞ്ചനയും ചെയ്യാൻ മടിക്കാത്തൊരു കാലമായിരിക്കുന്നു. மனிதன் எந்த ஒரு காரியத்தையும் வாய்ப்பு செய்யும்படியாக எந்த மோசம் போகுதலையும் செய்ய துணிகரமுள்ளவனாய் இருக்கிறான். In these days, man is presumptuous to do anything to deceive any. എന്ത് ചെയ്തും എത്ര വഞ്ചന ചെയ്തും ആരെ ചതിച്ചും എങ്ങനെയെങ്കിലും എന്റെ കാര്യം നടക്കണമെന്ന് മാത്രം ചിന്തയുള്ള ഒരു തലമുറയായി ഇന്നത്തെ ലോകം തീർന്നിരിക്കും. இன்றைக்கு எவ்வளவு உலகம் மாறி இருக்கிறது. எப்படியாவது அவனை மோசம் போக்கி ஏதாவது சதி திட்டம் செய்து என்னுடைய காரியம் சாத்தியமானதான ஒரு தலைமுறையாய் வந்திருக்கிறது. This world have come to a generation that this generation have the intention to do anything for their sakes and for their profit, and they will go to the extent to deceive anyone. അതുകൊണ്ട് ഇക്കാലത്ത് മുൻപരിചയം എന്നത് ചില പ്രയോജനമുണ്ട് താനും. ஆனால் இந்த காலகட்டத்தில் இதனுடைய முன் பழக்கம் என்பது சில பிரயோஜனம் அதன் மூலமாக இருக்கிறது. But in these days, there are certain things which are followed in the old time, which is profitable for us. ഇതുകൊണ്ടായിരിക്കാം ഇക്കാലത്ത് ഡേറ്റിംഗ് എന്ന ആശയം ഉണ്ടായിരിക്കുന്നത്. எனவேதான் இந்த காலகட்டத்திலேயே அதனுடைய டேட்டா என்றதான ഡേറ്റിംഗ് മീൻസ് യുവാക്കൾ യുവതും വെളിയിൽ പോകുന്നതും അകത്ത് വരുന്നതും തമ്മിൽ പഴകുന്നതും. இப்படியா வாலிபர்கள் வெளியே போதும் உள்ளே வருது ஒருவருக்குள்ளே பழகுவது அது ஒரு தேவையாகிறது கண்டிப்பா இருக்கிறது. കണ്ടിപ്പായിരിക്കില്ല, അപ്പടി ഒരു അങ്ങനെ ഒരു ആശയം ഇപ്പൊ വന്നിരിക്കുകയാണ്, ഐഡിയ. அப்படிப்பட்டதான ஒரு கருத்து இப்பொழுது வந்திருக்கிறது. In these days, there is a habit and a desire among the young people that they must go out having acquainted with each other, and they must have a fellowship with each other. യുവതി യുവാക്കന്മാർ സംസാരിച്ച് പരസ്പരം മനസ്സിലാക്കാൻ ശ്രമിക്കുന്നത് നല്ലതാണ്. வாலிப சகோதர சகோதரிகளுக்கு ஒருவருக்கு ஒரு பேசி புரிந்து கொள்வது நல்லதுதான். It is good for a young man and a young woman to be acquainted with each other and to share their things. പക്ഷേ ഈ തമ്മിൽ ഇടപഴകുന്നതും ഒരുമിച്ചുള്ള യാത്രയും വഴിതെറ്റാൻ വളരെ സാധ്യതയുള്ളതാണെന്ന് ഓർത്തിരിക്കണം. இப்படி ஒருவருக்கொருவர் பழகுவதுமா ஒருமித்த பிரயாணம் பண்ணுவதுமா அவர்கள் பாதை தவறி போக மிகுந்த வாய்ப்புள்ளதாகவும் இருக்கிறது. But in this habit of dating, there is a great danger in getting together with each other and going out with each other. അങ്ങനെ ഒരുമിച്ചുള്ള യാത്രയുടെയും അവർ ഭക്ഷണം കഴിക്കുന്നതിന്റെയും അല്ലാതെ ഫോട്ടോയും ഇതെല്ലാം പിന്നീട് ദുരുപയോഗപ്പെടുത്താൻ സാധ്യത വളരെയാണ്. ஆனால் இப்படி ஒருமித்த ஆகாரம் புசிப்பது ஒருமித்த பிரயாணம் பண்ணுவது இப்படி புகைப்பட மாறிக்கொள்வது எல்லாம் இப்பொழுது கடைசியாக மிஸ்யூஸ் பண்ண அது ஒரு வழிவகுக்கும். Going out with each other, having food with each other, and taking photography with each other, there are chances for all these things to end up in a great danger. മീഡിയ ശക്തമായിരിക്കുന്ന കാലത്ത് യൂട്യൂബ്, ഫേസ്ബുക്ക് ഇവിടെല്ലാം ഇങ്ങനെയുള്ളതായ ചിത്രങ്ങള് ദുരുപയോഗം ചെയ്യുന്ന ഒരു കാലത്തിലേക്ക് വന്നിരിക്കും. இப்படிப்பட்டதான நவீன உலகத்திலே ஃபேஸ்புக், இப்படிப்பட்டதான வாட்ஸ்அப், இப்படிப்பட்டதான கண்டுபிடிப்புகள் எல்லாம் மிகவும் மேன்மையா இருக்கிற காலகட்டத்திலே இப்படி அது துர்விநியோகம் செய்ய அது ஒரு வாய்ப்பா இருக்கிறது. Many inventions like YouTube and Facebook are these medias which are making many people to misuse that. അതേ വിവാഹത്തിന് മുൻപ് പോയി വന്നതായ ബന്ധങ്ങൾ, അതിന്റെ ഫോട്ടോകളൊക്കെ വിവാഹ ജീവിതത്തിന് ശേഷം ആ വിവാഹത്തെ നശിപ്പിക്കാൻ മനഃപൂർവ്വം പ്രസിദ്ധം ചെയ്യുന്ന ഒരു കാലത്തേക്ക് വന്നിരിക്കുകയാണ്. ഒരു കാലഘട്ടത്തിൽ വന്നിരിக்கிறோம். திருமணத்துக்கு முன்னதாக அவர்கள் பிரயாணம் பண்ணது அவர் எடுத்துக்கொண்டதான போட்டோ காரியங்கள் எல்லாம் திருமணத்துக்கு பிற்பாடு அவரை அது சதி செய்யாத வழிவகுக்கிறதா இருக்கிறது. But we have come to a time that before getting married, they are taking photography, they have gone out with each other. These are the things which will become a danger after the life of marriage. അതുകൊണ്ട് തമ്മിൽ പരിചയപ്പെടുന്നത് നല്ലതായിരിക്കാം, പക്ഷേ ആ ബന്ധം അതിരുവിട്ട്
പോകാതെ സൂക്ഷിക്കേണ്ടത് ഏറ്റവും ആവശ്യം. இப்படி ஒருவருக்கு அறிமுகமாகி பழகுவது நல்லதுதான். அது எல்கை மீறி செல்லாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. So it is good to be acquainted with each other, to be introduced with each other, but it must not go beyond the control. ചില ദേശങ്ങളിൽ മുറച്ചെറുക്കൻ മുറപ്പെണ്ണ് എന്നുള്ള ആചാരമുണ്ട്. சில இடங்களிலேயே ஊரிலேயே இந்த முறை பையன் முறை பெண் இப்படிப்பட்டதான ஒரு பழக்கம் உண்டு. So in certain lands and certain cities there is a custom that this man is ordained for this girl and this girl is ordained for that അത് ആ boy. ദേശത്തിന് ആചാരപ്രകാരം തെറ്റല്ലായിരിക്കാം. அது அந்த ஊருடைய சடங்காச்சாரத்தை ஏற்றபடியாக அது தவறில்லாமல் இருக்கலாம். So this might appear without any bad effect that this is a normal tradition for them and വളരെ അകന്ന ബന്ധമുള്ള ഒരു വ്യക്തിയെ കുടുംബത്തിൽ നിന്ന് തന്നെ വിവാഹം എടുക്കുകയാണ്. கொஞ்சம் தூரமான இருக்கிறான ஒரு பையனை அல்லது நபரையா அந்த குடும்பத்துக்கு உள்ளே அவர்கள் திருமணத்துக்காக தெரிந்து கொள்கிறார்கள். So they choose boy and girl in between their families. രണ്ടു കൂട്ടരും വിശ്വാസികളാണെങ്കിൽ അത് തെറ്റില്ല. இரண்டு கூட்டத்தாரும் விசுவாசிகள் என்றால் அதிலே தவறில்லை. If both the families belong to this if of our faith, then there is no wrong in it. പക്ഷേ ഒരു കാര്യത്തെക്കുറിച്ച് ജാഗ്രതയായിരിക്കും. ஆனால் ஒரு காரியத்தை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். But still you must be careful of one thing. ഇവർ റിലേറ്റീവ്സ് ആകിയാൽ ചെറിയ പ്രായം മുതൽ അടുത്ത് സഹകരിക്കാനുള്ള സന്ദർഭം വളരെ പലപ്പോഴും ലഭിക്കും. இவர்கள உறவினர்களானபடினால் சிறு பருவத்திலிருந்தே இவர்கள் நெருங்கி பழக சில வாய்ப்புகள் கிடைத்திருக்கலாம். Because they are relations with each other, there might be chances for them to get close with each other. അങ്ങനെ സഹകരിക്കുമ്പോൾ ആ ബന്ധം ആ സ്നേഹം അതിരുവിടാതിരിക്കാനായി ശ്രദ്ധിക്കണം. அப்படி நெருங்கி பழகும்போது அந்த நட்பு அல்லது அந்த அன்பு அந்த எல்லை மீறாததா இருக்க நாம் பாதுகாத்துக் கொள்வோம். So let us preserve ourselves that if such kinds of relationships are there, they must preserve them without not going beyond the control. ഭാവി നന്നായിരിക്കണമെങ്കിൽ ആരെയും അമിതമായി വിശ്വസിക്കരുത്. நம்முடைய வருங்காலம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் யாரையும் முற்றிலுமாக நம்ப கூடாது. For the future to be more blessed, none should be believed more. വിവാഹത്തിന് മുൻപായാലും വിവാഹത്തിന് പിൻപായാലും ശരി അതിരുവിട്ട സ്നേഹത്തോടും അതിരുവിട്ടതായ പെരുമാറ്റത്തോടും നോ എന്ന് പറയാൻ പഠിച്ചില്ലെങ്കിൽ ജീവിതത്തിൽ വലിയ ദുരന്തമായിട്ട് മാറും. திருமணத்துக்கு பின்னரானாலும் திருமணத்துக்கு முன்னரானாலும் இப்படி நெருங்கி பழகுறான அந்த எல்கை மீறின அனுபவத்தோடு நோ என்று சொல்ல முடியவில்லை என்றால் உடைய ஜீவமானது கடைசியாக மிகவும் நெருக்கத்துக்குள்ளாகவும் அவதிக்குள்ளதாகவும் மாறும். Whether it is before the marriage or after the marriage, if something comes that goes beyond the control, if you don't have the courage and the guts to say no, then all the things in the marriage will go in wrong. ചില ആദിവാസികൾക്കിടയിൽ ഇങ്ങനെ ഒരു സമ്പ്രദായമുണ്ട്. இப்படி சில ആദിവാസികളുടെ இப்படிப்பட்டதான ഒരു ആചാരമുണ്ട്. In some tribal people there is a kind of rituality. വിവാഹത്തിന് മുൻപ് പെൺകുട്ടി ചെറുക്കന്റെ വീട്ടിൽ 3 വർഷം വരെ താമസിക്കും പോലും. திருமணத்துக்கு முன்னே அந்த பெண் பையனுடைய வீட்டிலேயே 3 வருடம் தங்குவார்களாம். Before the marriage, that girl who is going to be married should go and stay in the home of the boy who is going to be married for 3 years. അവിടെ വസ്ത്രം കഴുകി കൊടുക്കുകയും വീട്ടിലെ ജോലികളെല്ലാം ചെയ്തു കൊടുക്കുകയും. அங்கே வஸ்திரங்களை எல்லாவற்றையும் துவைத்து கொடுக்கவும் வீட்டில் உள்ளதான கடமைகளையும் செய்து கொடுப்பார்கள். So she must perform all the duties of the house and she must also wash the clothes of that boy. വിവാഹം കഴിക്കേണ്ട അവരിരുവരും ഒരേ വീട്ടിലാണ് താമസിക്കുന്നത് എന്ന് വരികിലും இப்படியே திருமணம் பண்ணவில்லை ஆனாலும் அவர்கள் இருவரும் ஒரே வீட்டிலே தங்குறதான ஒரு நிலவரம் இருந்தாலும், even though the circumstance of them to dwell together in the same house even before the marriage, അവർ വിവാഹത്തിന് മുമ്പ് തമ്മിൽ സ്പർശിക്കുകയോ സംസാരിക്കുകയോ ചെയ്താൽ പോലും വിവാഹം നടക്കുകയില്ല. திருமணத்துக்கு முன்னே அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசினாலோ தொட்டாலோ கூட அந்த திருமணம் நடைபெறாதாம். even before the marriage, if they talk with each other or else if they touch each other, that marriage will never take place. ഇവരുടെ ആ ബന്ധങ്ങളെ നിരീക്ഷിക്കാൻ ആളുകളെ നിയമിച്ചിരിക്കുമെന്നാണ്. இவர்களுடைய நட்புகளை எல்லாவற்றையும் கவனிக்கும்படியாக ஆட்களையும் அங்கே நியமித்திருப்பார்களாம். So there will be people who will be appointed to have a supervisor upon these people. ആദിവാസികൾ എന്ന് പറയുമ്പോൾ വിദ്യാഭ്യാസമില്ലാത്തവർ സംസ്കാരമില്ലാത്തവർ എന്നൊക്കെ നമ്മൾ ചിന്തിക്കാറുണ്ട്. ஆதிவாசிகள் என்றால் அவர்கள் கல்வி அறிவு இல்லாதவர்கள், அவர்கள் நல்ல பண்பாடு இல்லாதவர்கள் என்று நாம் பொதுவாக சிந்திப்பதுண்டு. Normally we used to intend that when we think of the tribal people, they don't have a proper education and a culture. അങ്ങനെയുള്ളവർക്ക് പോലും തങ്ങളെ ഇത്ര സ്വയം നിയന്ത്രിക്കുന്നൊരു ജീവിതം സാധ്യമാകുന്ന വരികിൽ രക്ഷിക്കപ്പെട്ടവരും അഭിഷേകം പ്രാപിച്ചവരും ദൈവത്തിന്റെ പ്രമാണം അറിയുന്നവരായ അധ്യാസമ്പന്നരും ആയ നമ്മൾ എത്രയധികം നമ്മളെ നിയന്ത്രിക്കാൻ പഠിച്ചിരിക്കണം. இப்படி கல்வி இல்லாத அறிவில்லாதவர்கள் இந்த காரியத்தை கவனிக்கும்படியாக இவர்கள் மிகவும் அறிவுள்ளவர்களாக இருப்போம் என்றால் இவ்வளவு ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானத்தை பற்றிய இந்த உபதேசத்தை பெறுகிறவர்கள் நாம் எவ்வளவு அதை விட மேலாக கவனிக்கிறதிலே நாம் கருத்தாய் இருக்க வேண்டும். If such these tribal people
people who doesn't have any education or any culture, if they have such a kind of life and an order and regulation, then how much more we the people who belong to God and who belong to the church, who are saved and baptized and who have the doctrines. ആരംഭത്തിലെ ഒരു ചെറിയ തെറ്റ് മുൻപോട്ട് പോകുമ്പോൾ വലിയ തിന്മ ഉളവാക്കും. ஆரம்பத்திலே உருவாகிறதான ஒரு சிறிய தவறு முன்னோக்கி செல்ல செல்ல அது ஒரு பெரிய தவறாக மாறும். A little error that comes in the beginning, if it being progress, then it will end up in a great disaster. ഒരു യാത്രാവിമാനം തകർന്നതിന്റെ ചരിത്രം ഞാൻ നിങ്ങളോട് പറയാം. ஒரு യാത്രാവിമാനം ஒரு பிரயாணியினுடைய விமானம் அந்த நொறுங்கப்பட்டதான ஒரு நிலவரத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம். I just want to say about the accident of a plane crash. 1983 ഒക്ടോബർ 31 1983 അക്ടോബർ 31 In the year 1983, October 31, കൊറിയയുടെ ഒരു വിമാനം അലസ്കായിൽ നിന്ന് സിയോളിലേക്ക് പുറപ്പെട്ടു. இந்த கொரியானுடைய விமானம் அலஸ்கா என்று சிலோனுக்கு அது புறப்பட்டது. a Korean flight, it started from Alaska to Seoul. ഈ കാലങ്ങളിലൊക്കെ വിമാനങ്ങൾ നിയന്ത്രിക്കാനായിട്ട് കമ്പ്യൂട്ടറുകളുണ്ട്. இந்த காலகட்டத்திலேயே இந்த விமானங்களை எல்லாம் கட்டுப்படுத்த கணிப்பொறிகள் உண்டு. In these days, there are control rooms which have computers to control these flights. അങ്ങനെ റൂട്ട് നിയന്ത്രിക്കുന്നതായ കമ്പ്യൂട്ടറിൽ ആ റൂട്ട് സെറ്റ് ചെയ്തു. இப்படியே அதனுடைய வழியை கவனிக்கிறதான அந்த கணிப்பொறியிலே அதனுடைய வழியை கவனித்து உற்றார்கள். So the flight was under surveillance of its route. പക്ഷേ ഒരു ചെറിയ തെറ്റ്, നിസ്സാര തെറ്റ്, 1.5 ഡിഗ്രി സെറ്റ് ചെയ്തപ്പോൾ മാറിപ്പോയി. ஆனால் ஒரு சிறிய தவறையா ஒரு 1 டிகிரியா அந்த சர்ச் பண்ணின போது ஒரு சிறிய தவறு உண்டாயிற்று. So when they were under the surveillance, they found a 1.5 degree deviation. ആരംഭത്തിലുള്ളതായ 1.5 ഡിഗ്രിയുടെ ആ തെറ്റ് യാത്ര ചെയ്ത് പോകെ അത് അധികമായി വന്നു. அந்த திசை மாறுதலுடைய அந்த 1.5 டிகிரியா அந்த டீவியேஷன் போக அது ஒரு பெரிய டீவியேஷனாய் மாறினது. So this 1.5 degree deviation, as it progressed, it became a great deviation. അങ്ങനെ മണിക്കൂറുകൾ കഴിഞ്ഞപ്പോൾ അത് പോകേണ്ടതായ റൂട്ടിൽ നിന്നും മാറി ഒടുവിൽ റഷ്യൻ പട്ടാള ക്യാമ്പിന്റെ മുകളിലെ വിമാനമെത്തി. கடைசியாக அது சென்று அப்படியே பாதை தவறி கடைசியாக அந்த ரஷ்யாவுடைய நாட்டினுடைய ராணுவ முகாமத்திற்கு மேலாய் சென்றது. So as it erred from the way, and this flight started to hover up a building of Russian defense camp. യാതൊരു ബന്ധവും പുലർത്താതെ ഇങ്ങനെ ഒരു അന്യരാജ്യത്തിന്റെ വിമാനം ഒരു പട്ടാള ക്യാമ്പിന്റെ മുകളിൽ വന്നത് വേറെ ഉദ്ദേശത്തോടെയാണെന്ന് അവർ തെറ്റിദ്ധരിച്ചു. எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் அறிவும் இல்லாமல் இன்னொரு நாட்டினுடைய விமானம் வேற ஒரு வெளிநாட்டினுடைய ராணுவ முகாமத்துக்கு மேல் வந்தது வேற உள் நோக்கத்தோடு என்று அவர்கள் சிந்தித்தார்கள். When this Russian defense looked upon the aeroplane that was hovering upon their building, they had the intention that without any information, the flight of another country is hovering upon us, though, so there must be some kind of insight. അതിനാൽ ഒരു മുന്നറിയിപ്പും വിമാനത്തിന് കൊടുക്കാതെ ഒരു മിസൈൽ അയച്ച വിമാനം തകർത്തു കളഞ്ഞു. எனவே ஒரு முன்னெச்சரிக்கையும் அதற்கு கொடுக்காமல் ஏவுகணை அனுப்பி அந்த விமானத்தை அங்கே நொறுக்கி விட்டார்கள். So without giving any information, they sent out a missile and they crashed the aeroplane. ആ യാത്രാ വിമാനത്തിൽ ഉണ്ടായിരുന്ന 269 പേരും കൊല്ലപ്പെട്ടു. அந்த பயணி விமானத்திலே காணப்பட்டதான 269 பேரும் கொல்லப்பட்டார்கள். All the 269 passengers who were on board upon the flight were crushed. ഇവിടെ എന്താണ് സംഭവിച്ചത്? இது என்ன நிகழ்ந்தது? What happened in this? ആരംഭത്തിലുള്ള ഒരു ചെറിയ ഒരു പിഴവ് ഒടുവിൽ മുഴുവൻ നാശത്തിനും കാരണമായി. ஆரம்பத்தில் இருந்த ஒரு தவறான அந்த வழி விலகல் கடைசியில் பிரதான ஒரு அழிவுக்கு வழிவகுத்தது. A little deviation of 1.5 degree end up in a great disaster. ചുരുക്കത്തിൽ പ്രത്യേകിച്ച് ഒരു വിവാഹ ജീവിതത്തിന്റെ തുടക്കത്തിൽ ഒരു ചെറിയ തെറ്റ് സംഭവിച്ചാൽ അത് കുടുംബജീവിതത്തിൽ പിന്നീട് വലിയ വിപത്തിന് കാരണമായി തീരും. சொல்ல போனால் இந்த குடும்ப ஜீவிதத்தினுடைய ஆரம்பத்திலே ஒரு சிறிய பிளவோ ஒரு சிறிய தவறு சம்பவித்தால் அது போக கடைசியாக பெரிய ஒரு அழிவுக்கு வழிவகுக்கும். In the same way, if there is a little breach or a little error in the beginning in the life of marriage, then it will end up in a great deviation of great disaster. വിവാഹം എന്നത് വളരെ ഗൗരവത്തോടും വളരെ ആലോചിച്ചും വളരെ പ്രാർത്ഥിച്ചും ചെയ്യേണ്ടതായ ഒരു വസ്തുതയാണ്. திருமணம் என்பதான ஒரு ஒழுங்கு மிகவும் கௌரவத்தோடும் மிகவும் பயத்தோடும் மிகவும் ஜெபித்தும் செய்ய வேண்டியதான ஒரு ஒழுங்கு. So marriage is an occasion and a ceremony which must be conducted with great prayers and with a great intention with the will of God. അടുത്തത് വിവാഹത്തിന്റെ ലക്ഷ്യം എന്തായിരിക്കും? அடுத்தது திருமணத்தினுடைய குறிக்கோள் என்ன?
Nextly, what is the ambition or the goal of a marriage? അല്ലെങ്കിൽ വിവാഹം എന്തിനാണ് കഴിക്കുന്നത്? ஏனென்றால் ஏன் திருமணத்தை நடத்துகிறோம்? Or else, what for the marriage is being conducted? ഞാൻ എന്തിന് വിവാഹം കഴിക്കണം എന്നുള്ള ചോദ്യത്തിന് ഉത്തരം കണ്ടെത്താതെ വിവാഹത്തിലേക്ക് നാം കടക്കരുത്. நான் ஏன் திருமணம் பண்ணுகிறேன் என்றுதானே ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்காமல் அந்த திருமண பாதைக்கு நேராக நாம் நடத்தப்படக்கூடாது. Without asking the question that why am I married, no one should enter into the life of marriage. ഒരു കുടുംബം ഒരിക്കൽ എല്ലാവരും കൂടെ ചേർന്ന് ഒരു വിവാഹത്തിൽ സംബന്ധിക്കാൻ പോയി. ஒரு குடும்பம் எல்லோருமாக உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு திருமணத்திலே கலந்து கொள்ள சென்றார்கள். At once, a group of family went to attend a marriage. അവര് വിവാഹം കഴിഞ്ഞ് വീട്ടിലെത്തിയതിനു ശേഷം அந்த திருமணம் முடிந்த பிற்பாடு வீட்டிலே சென்ற பிற்பாடு After the marriage was over, when they get to home, ഒരു 4 വയസ്സുള്ള ഒരു കുട്ടി കരയാൻ തുടങ്ങി. ஒரு 4 வயது பருவமுள்ளதான குழந்தை அழ ஆரம்பித்தது. a 4-year-old child, it started to cry. എനിക്ക് கல்யாணம் കഴിക്കണം, எனக்கு திருமணம் பண்ண வேண்டும். I want to be married. 4 വയസ്സുള്ള പെൺകുട്ടി കരച്ചിലോട് കരഞ്ഞു, എനിക്ക് കല്യാണം കഴിക്കണേ, എനിക്ക് കല്യാണം കഴിക്കണേ. 4 வயதுള്ളான அந்த சிறுமிதான அழ ஆரம்பித்தாள், எனக்கு எப்படியாவது திருமணம் பண்ண வேண்டும், திருமணம் பண்ண வேண்டும். That 4-year-old little girl, she started crying, I must be married, I must be married. ഒടുവിൽ ഇനി എന്തിനാണ് കല്യാണം കഴിക്കുന്നതെന്ന് ചോദിച്ചു. கடைசியா இது ஏன் திருமணம் பண்ணுகிறேன் என்று கேட்டார். Finally, when she was asked what for she to be married, അതിന് മറുപടി എന്തായിരുന്നോ? அவருடைய பதில் என்னவா இருந்தது? do you know what was the answer? അലുവ തിന്നാനാണെന്ന്. அந்த அல்வா சாப்பிடும்படியாக. To eat halwa. കാരണം കഴിഞ്ഞ ആഴ്ചയിൽ കല്യാണത്തിന് പോയപ്പോൾ നല്ല ടേസ്റ്റുള്ള അലുവ കിട്ടി. கடந்த வாரத்தில் அந்த திருமணத்துக்கு சென்றபோது நல்ல ருசி உள்ளதான அல்வா கிடைத்தது. Because in the last week when they went to the marriage, she received a good halwa. അവിടെ വധുവരന്മാർ കേക്ക് മുറിക്കുന്നത് കണ്ടു, അതും കഴിക്കുന്നത് കണ്ടു. அங்கே வந்து அந்த தம்பதிகள் கேக் வெட்டினார்கள், அதை எல்லாவற்றையும் அந்த குழந்தையும் பார்த்தது. They, the bridal people, they were in the ceremony of cutting the cake. That was also saw by the girl. അപ്പോൾ കല്യാണം കഴിക്കുന്നത് കേക്ക് തിന്നാനും അലുവ തിന്നാനുമാണെന്നാണ് 4 വയസ്സുള്ള കൊച്ചിന്റെ വിചാരം. அந்த 4 வயதுള്ളதான சிறுமியினுடைய அறிவு என்னவென்றால் திருமணம் பண்ணுவது கேக் சாப்பிடும்படியாகவும் ருசியுள்ளதான அல்வா சாப்பிடும்படியாகவும் என்று. നിങ്ങളാരും 4 വയസ്സിലല്ല, நீங்கள் எல்லாரும் അതിൽ വയസ്സും കഴിഞ്ഞായിരിക്കും വിവാഹം കഴിക്കാൻ പോകുന്നത്. நீங்கள் 4 வயது பருவத்தில் அல்ல, அதை விட தாண்டான வயதிலே தான் திருமணம் பண்ண போகிறீர்கள். So that little child thought that the getting of marriage is to eat halwa and the cake, but it is not for you to get married, to be married in the year of 4. നിങ്ങൾ പ്രായപൂർത്തിയായ ശേഷം ചിന്തിക്കുവാനും ആലോചിക്കുവാനും ഒക്കെ പ്രായമായ ശേഷമാണ് വിവാഹം കഴിക്കുന്നത്. അപ്പോൾ സ്വയം ചോദിക്കണം, ഞാൻ എന്തിനു വിവാഹം കഴിക്കണം? நீங்கள் திருமணம் பண்ண அந்த பருவம் எய்தும் போது நீங்கள் சொந்தமாகவே நிதானித்து அறிவும் சிந்திக்கக்கூடியதான ஒரு பருவத்தில் வருகிறீர்கள். எனவே நீங்கள் சுயமாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும், நான் ஏன் திருமணம் பண்ண போகிறேன். After attaining the maturity to be married, when you attain that age, then you must know of all the things of the marriage, and you must also ask a question to yourself that why am I being married? ഒരു പുരുഷനോടോ ഒരു സ്ത്രീയോട് ചേർന്ന് സ്വാതന്ത്ര്യമായി നടക്കാൻ വേണ്ടി വിവാഹം കഴിക്കുന്നു എന്ന് നിങ്ങൾ ചിന്തിക്കരുത്. ஒரு புருஷனோடு ஒரு மனைவியோடு சேர்ந்து சுதந்திரமாக நடக்கும்படியாக திருமணம் பண்ணுகிறேன் என்று சிந்திக்க கூடாது. You must not think that I am married with a woman or with a man in order to walk independently. നമ്മുടെ നടപ്പ് ദുർനടപ്പായി മറ്റുള്ളവർ കരുതാതിരിക്കാൻ വേണ്ടി ഒരു സ്വാതന്ത്ര്യത്തിന് വേണ്ടി ആകുന്നു വിവാഹം എന്ന് ചിന്തിക്കുന്നവരുണ്ട്. நம்முடைய நடக்கை துர்நடக்கையாக மற்றவருடைய நிலை படாமல் இருக்க முடியாது, சுதந்திரமாக நடக்கும்படியாக திருமணம் பண்ணுகிறவர்கள் உண்டு. There are people who have the intention that not to be wrongly intended by other people and to walk independently, they are married. അത് ഒരു നിലയിൽ ശരിയുമാണ്. அது ஒரு விதத்திலே சரியானதுதான். At one part it is good. മറ്റൊന്ന്, വംശം നിലനിർത്താൻ വാർദ്ധക്യത്തിൽ തണലായി തീരുവാൻ ഒരു തലമുറയ്ക്ക് വേണ്ടി വിവാഹം എന്ന് ചിന്തിക്കുന്നവരുണ്ട്. எனவே முதல் வயதிலே அது ஒரு நிழலாக இருந்தால் அவர் ஒரு துணையாயிருக்கும் என்று சொல்லி திருமணம் பண்ணுகிறவர்களும் உண்டு, தெரிந்தெடுக்கிறவர்களும் உண்டு. Also there are people who have the intention that they could not be alone in their old age, there must be someone to help them, so they are married. അതെ, വിവാഹത്തോടുകൂടെ വംശം നിലനിർത്തപ്പെടുന്നു. വിവാഹത്തോടുകൂടെ മക്കൾ ഉണ്ടായാൽ അവർ വാർദ്ധക്യത്തിൽ തണലായി തീരുന്നു. അതൊരു ശരി തന്നെയാണ്. அவர்கள் அந்த வம்சம் முடியாதல்லவோ திருமணத்துக்கு பிற்பாடு பிள்ளைகள் உருவானால் அவர்களை கடைசியிலே உதவுவார்கள், அந்த வம்சத்தொடர்பான சிந்தை, அது சரிதான். In the intention that their posterity must not be cut off and their generation must be prolonged, and for them to have a helpmeet in their old age, these intentions are good. പക്ഷേ വളരെ പ്രധാനപ്പെട്ട ലക്ഷ്യമുണ്ട്. ஆனால் மிகவும் முக்கியமான ஒரு குறிக்கோள் உண்டு. But there is a very important objective. ഒരു ഉത്തമനായ ഭർത്താവായിരിക്കുവാൻ,
ഒരു നല്ല പിതാവായിരിക്കാൻ വേണ്ടി ഞാൻ വിവാഹം കഴിക്കുന്നു. ஒரு உத்தமனாக புருஷனாயிருக்கும்படியாக ஒரு நல்ல தகப்பனாயிருக்கும்படியாக நான் திருமணம் பண்ணுகிறேன். To be as a sincere husband and to be as a good father, I am married. അല്ലെങ്കിൽ ഉത്തമമായ ഒരു ഭാര്യയായിരിക്കുവാൻ ഒരു നല്ല അമ്മയായിരിക്കാൻ വേണ്ടിയാണ് വിവാഹം കഴിക്കുന്നത്. ஒரு உத்தம மனைவியாயிருக்கும்படியாக ஒரு நல்ல தாயாக இருக்கும்படியாக திருமணம் பண்ணுகிறேன். To be as a sincere wife and to be as a good mother, I am married. വിവാഹം കഴിക്കുവാൻ തീരുമാനിക്കുന്നവർ സ്വയം ഒരു ചോദ്യം ചോദിച്ച് ഞാൻ എന്തിനായി വിവാഹം കഴിക്കുന്നു എന്ന സ്വയം ചോദിച്ച് അതിനൊരു ഉത്തരം കണ്ടെത്തേണ്ട വിവാഹത്തിലേക്ക് പ്രവേശിക്കുക. திருமணம் பண்ண போகிறவர்களுக்கு முன்னதாக நான் ஏன் திருமணம் பண்ண போகிறேன் என்றதான கேள்விக்கு நல்ல ஒரு பதில் கிடைத்து அதற்கு பிற்பாடு தான் திருமணம் பண்ண போக வேண்டும். So they that are going to be married, they must ask themselves a question that why am I married, and after receiving the answer for the question, they must enter into the life of ഒരു marriage. യൗവനക്കാരൻ സ്വയം ഇങ്ങനെ പറയണം. ஒரு வாலிபன் யூரமாக சொந்தமாக சொல்லிக் கொள்ள வேண்டும். A young man must say personally, ഞാൻ വിവാഹം കഴിക്കുന്നത് എനിക്ക് ലഭിക്കുന്നതായ ആ പെൺകുട്ടിക്ക് ഒരു ഉത്തമനായ ഭർത്താവായിരിക്കാൻ വേണ്ടിയാണ്. நான் திருமணம் பண்ணுகிறது எனக்கு கிடைக்கிறதான அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு உத்தமனான புருஷனாய் இருக்கும்படியாக. the reason for me to be married is I must be a good sincere husband to the girl which is going to be my wife. ഒരു നല്ല കുടുംബനായകനായിരിക്കുവാൻ ദൈവം എനിക്ക് മക്കളെ തന്നാൽ ഒരു നല്ല പിതാവായിരിക്കാൻ വേണ്ടിയാണ് വിവാഹം കഴിക്കുന്നത്. ஒரு நல்ல குடும்ப தலைவனாக தேவன் எனக்கு பிள்ளைகளை தந்தால் ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கும்படியாக நான் குடும்ப ஜீவியத்துக்குள்ளே பிரவேசிக்கிறேன். I am entering into the life of marriage and to be a good leader of the family and to be a good father to my children. ഒരു യുവതി എന്താണ് സ്വയം പറയേണ്ടത്? ஒரு வாலிப சகோதரி சொந்தமாக என்ன சொல்லிக் கொள்ள வேண்டும்? What a young woman must intend. ഞാൻ വിവാഹം കഴിക്കുന്നതായ ആ യൗവനക്കാരന് എന്റെ ഭർത്താവിന് ഒരു നല്ല ഭാര്യയായിരിക്കും വേണ്ടി വിവാഹം കഴിക്കുന്നു. நான் திருமணம் பண்ணி கொடுக்கிறதான அந்த நல்ல வாலிப சகோதரனுக்கு நல்ல ஒரு மனைவியாக இருக்கும்படியாக நான் திருமணம் பண்ணி கொள்கிறேன். I am married just to be a good sincere wife to the boy who is going to become my husband. നല്ലൊരു കുടുംബനായികയായിരിക്കുവാൻ എനിക്ക് ദൈവം മക്കളെ തന്നാൽ അവർക്ക് ഒരു നല്ല അമ്മയായിരിക്കാൻ വേണ്ടിയാണ് വിവാഹം കഴിക്കുന്നത്. நான் ஒரு நல்ல குடும்ப தலைவியாக இருக்கும்படியாக தேவன் எனக்கு பிள்ளைகளை தந்தால் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு தாயாக இருக்கும்படியாக தான் நான் திருமணம் பண்ண போகிறேன். To be a good maker of the family and to become a good mother for all the children in my family, I am married. ചുരുക്കത്തിൽ വിവാഹം കഴിക്കുമ്പോൾ നാം അതിന് മുൻപ് ചിന്തിക്കണം ഞാൻ ഏത് ലക്ഷ്യത്തിനായി വിവാഹം കഴിക്കുന്നു. சுருக்கமாக சொல்ல போனால் நான் திருமணம் பண்ணுவதற்கு முன்னாக நாமே சிந்தித்து நிதானித்துக் கொள்ள வேண்டும். நான் எந்த நோக்கத்தோடு திருமணம் பண்ண போகிறேன். To be in short, just before the marriage, everyone should think of themselves by asking a question. To be a good, to lead a good life, I am married. നമ്മുടെ ലക്ഷ്യം നന്നായിരുന്നാൽ അതിന്റെ ഫലവും നന്നായിരിക്കും. நம்முடைய குறிக்கோள் நன்றாக இருந்தால் அதனுடைய கனியும் நன்றாக இருக்கும். If our goal is good, then all the produce will be good.